ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் 18 days பகவத்கீதா படிக்க போறோம் இல்லையா, அந்த கிளாஸ்ல வரவேற்கிறேன். லெவல் 1 கிளாஸ் இது. 18 நாட்களில் நம்ம பகவத்கீதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. இன்னைக்கு 17வது அத்தியாயம். நம்ம இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் ஒரு வாட்டி ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் எல்லாம் மியூட்லயே சொல்லலாம், சத்தம் போட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ரஞ்சிதா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. படிக்க இது முடியுமா உங்களால படிக்க? பிரணதி முடியும் மாதாஜி. படிக்கிற மாதாஜி. வெரி குட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அநானதிமிராந்தஸ்ய நானாந்தன ஷலாகய ஷாஷிர் மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என பூத்தலே ஸ்வயம் சுபஷ கதா மஹ்யம் தாதாதி வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவ வாம்ச ஸ்ரீ ரூபம் ஜாதம் ரகுநாதன் விதம் தம் ஜீவம் ஸ்தாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சபதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககன லலிதா ஸ்ரீ விஷாகன் விதாம் கிருஷ்ண கருணா சிந்து தீபபந்து ஜகப்பதே கோபோஷ கோபிகா கோபேஷ கோபிக ராதா காந்தா நமோஸ்தே தப்த காஞ்சன கௌராங்கி ராதோ ராதே மாதாஜி. ராதோ இல்ல மாதாஜி, ராதா ராதே தான் கூப்பிடுறோம். ராதே விருந்தாவனேஸ்வரி சிந்தே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதரு கல்பந்தஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானம் பவனேப்ய வைஷ்ணவேभ्यो நமோ நமः. வைஷ்ணவேभ्यो நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத் கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ மக வாதாய கிருஷ்ண பிரேம பரந்தாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம் கௌரவ விஷே நமக. குருவே கௌரவ சந்திராய ராதிகாயே தாதாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்தாய நமோ நமக. நமக ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதோ பக்தி வேதாந்த ஸ்ரீமதே மாதாஜி. ஸ்ரீமதோ இல்ல ஸ்ரீமதே பக்தி வேதாந்த ஸ்வாமி இது நாமினே நமோஸ்தே சரஸ்வதே தேவே
கௌரவாணி விசாரிணே வஜ்ரிணே நிர்விஷ நிர்விஷசி சன்யாவதி சூன்யவாதி பாశ్చాత్య தேசதா தேசி தாரிணே பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரம் பக்தாவதாரம் பக்தக்யம் நாமினி பக்த சக்திகம் शक्तिकम। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत सुगाधार श्री वासदि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஓகே, தேங்க்யூ. எப்படியோ படிச்சு முடிச்சுட்டாள். ஆனா தைரியம் வந்து ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் எல்லாம் தப்புறது பிராக்டிஸ் தான் மாதாஜி. நல்லா இம்ப்ரூவ் பண்ணிருக்கள். அது மாதாஜி என்னோட போன் வந்து பாதிக்கிட்ட ஒரு மாதிரி இதுவா இருக்கு. சரி மாதாஜி, போன் கஷ்டம் தான். என்னைக்கும் ப்ராப்ளம் ஒரு லைட்டா தெரியுது எல்லாமே லைட்லாம். ஓகே மாதாஜி. அப்போ 18 நாட்களில் பகவத்கீதை புரிந்து கொள்வோம். அந்த இதுல 17வது சாப்டருக்கு நம்ம வரப்போறோம். பகவத்கீதை அத்தியாயம் 17. இன்னைக்கு அது டாபிக் என்னது? ஸ்ரத்தா திரய விபாக யோகா, விஸ்வாசத்தின் பிரிவுகள். பகவான்கள் எவ்வளவு விசுவாசம் இருக்கு, எந்த மாதிரி முக்குணங்கள்ல இருக்கிறவங்க எப்படி அவங்க வந்து விசுவாசத்தோட பண்றாங்க, எல்லா வேலையும் எப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவ்வளவு அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அபய் சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம். சைத்தன்ய மகாபிரபு பஜனை பண்ணிட்டு போறார். அந்த ஒரு பிக்சர் இருந்தது. So I just kept it. Yes. நேத்துக்கு என்ன பார்த்தோம்? 16 அத்தியாயத்தோடு ஒரு சுருக்கம் பார்த்துடலாம். 16.1 6 வரைக்கும் என்ன பார்த்தோம்? ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள், தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள் ரெண்டுத்தையும் பார்த்தோம். அப்புறம் என்ன பார்த்தோம்? அசுர குணம் 7 20 வரைக்கும் நிறைய அசுர குணங்கள் தான் கொடுத்துருக்கா. ஏன் கொடுத்துருக்கா? ஏன்னா அதுல ஏதாவது 1 2 நமக்கு இருக்கலாம். அப்ப அதுல இருந்து விடுபட்டு வெளியில வரத்துக்கு தான் நிறைய டீட்டெயிலா கொடுத்ததுனால நமக்கு தெரியும் அதுல எவ்வளவு எல்லாம் 1 இருக்கா 2 இருக்கா 10 இருக்கா, நமக்கு அந்த குணத்துல எவ்வளவு இருக்குன்னு அதுல இருந்து விடுபட்டு நம்ம வந்து சுத்த சத்துவ குணத்துக்கு வந்துடணும். அதனாலதான் நிறைய டீட்டெயிலா கொடுத்துருக்கான். அப்புறம் 21 26 கடைசியில என்னது? வாட் இஸ் த மாரல், வாட் இஸ் த ரிசல்ட்? தேர்வு என்னது? உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். இந்த உலகத்துல இருந்து தப்பிச்சு அந்த பகவான் உலகத்திற்கு போகணும். அதுதான் மாரல். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? அத்தியாயம் 17 சுருக்கம் பார்க்கலாமா? 1-7. ஒருவரின் செயல்பாடுகள், நம்பிக்கை மற்றும் வழிபாடுகள் அவரின் முறைகள் தீர்மானிக்கின்றன. நம்ம என்ன முறையில இருக்கோம்? சத்துவகுணத்துல இருக்கோமா, ரஜோகுணத்துல இருக்கோமா, இல்ல தமோ குணத்துல இருக்கோமா? அது அக்கார்டிங்லி அது வந்து நம்ம செயல்பாடுலாம் அந்த மாதிரி இருக்கும். நம்பிக்கையும் அந்த மாதிரி வேறுபடும், வழிபாடும் அது போல டிஃப்ரெண்டா இருக்கும். அப்புறம் 8-10 முறைகளின் உணவு. 3 முறை இருக்கும் இல்லையா? ரஜோகுணம், தமோகுணம், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். அவள்லாம் எப்படி எந்த மாதிரி உணவு சாப்பிடுவாங்க? 11-13 அவங்க எப்படி எல்லாம் தியாகம் பண்ணுவாங்க? இந்த 3 முறைகள்ல இருக்கிறவங்க எப்படி தியாகம் எல்லாம் பண்ணுவா? 14-19 முறைகளின் தவம். அவங்கள தவம் எப்படி இருப்பாங்க? அப்புறம் தவம்னா நாட் ஓன்லி இந்த ஜங்கல்ல போய் மலைக்கு மேல போயிட்டு தபஸ் இருக்கு அந்த இது இல்ல. எதுவுமே ஒரு தவம் மாதிரி எடுத்துன்னு நம்ம பண்ணணும். இந்த 18 நாள் கோர்ஸ் இருக்குன்னா எஸ் நான் வந்து 18 நாளும் வருவேன், நன்னா படிப்பேன், அதை வந்து என்னோட லைஃப்ல கொண்டு வந்து பகவத்கீதா அதுதானே இல்லையா? பகவத்கீதை படிக்கிறதுனா ஒன்லி ஸ்லோகம் படிச்சா எனக்கு தெரியும் அந்த அது கிடையாது. பகவத்கீதால ஒரு ஸ்லோகத்திலயும் நமக்கு வந்து மீனிங் கண்டுபிடிக்கணும். ஆஹா இதுவா அதோட அர்த்தம். அப்ப நம்ம வாழ்க்கையில அதை கடைபிடித்து நம்ம நடக்கணும். அதனால்தான் எப்ப படிக்கணும் பகவத்கீதா? ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள். சின்ன வயசுல இருந்தே ஆரம்பிச்சிடணும். அதனாலதான் கிட்ஸ் எல்லாம் போடுங்கன்னு எதுக்கு நான் சொல்றேன்னா, சின்னதுல ஆரம்பிச்சா நல்லா அவங்களுக்கு வந்து லைஃப்ல எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றதுக்கு ஒரு தகுதி வந்துடும். அப்புறம் வயசானப்புறம் படிச்சா அவ்வளவுதான், சரியா புரிஞ்சு வராது. ஆல்ரெடி நம்ம அழுக்கு சேகரிச்சு வச்சுருக்கோம். அது இது போகும்போது என்ன ஒரே கன்ஃபியூஷன், இது சரியா அது சரியா, நம்மளே வந்து மென்டல் கன்காக்ஷன்ல ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பெட்டர் ஏர்லியர் த பெட்டர். அப்ப அவங்களுக்கு ஸ்லேட் கிளீனா இருக்கும். என்ன நம்ம சொல்றோமோ அப்படியே இம்ப்ரிண்ட் ஆயிடும். இல்ல அப்படியே என்னது பிரிண்ட் மாதிரி ஆயிடும் அவங்க மைண்ட்ல. அப்போ அவங்க நல்லா ஒரு வாழ்க்கை லீட் பண்ணுவாங்க. ஸோ உங்க வீட்டுல எல்லாம் எல்லா பசங்க எல்லாம் இருக்காங்க.
நம்ம வீட்டுல இல்ல, பக்கத்து வீட்டுல யார் இருந்தாலும் பசங்களை மெயினா அவங்கள வந்து தூண்டி விடணும். நல்லா படிப்பா, இதெல்லாம் படி. ஸ்கூல் படிப்பு இருக்கவே இருக்கு அந்த மாதிரி. சோ முறைகளில் தவம் எப்படி இருக்கிறது, எப்படி நம்ம வந்து ஸ்ட்ரிக்ட் அண்ட் ஆஸ்டியர் லைஃப் லீட் பண்ணோம். அப்புறம் முறைகளின் தொண்டு எப்படி, தானம் தர்மம் எல்லாம் இந்த முக்குணங்கள் விடுவா, அவ எப்படி பண்ணுவா. முடிவு ஃபைனலி என்னது, ஓம் தத் சத். இப்ப நம்ம படிக்கும்போது அந்த ஸ்லோகா படிக்கும்போது சொன்னீங்க, ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத்கீதா. சோ அப்படி படிச்சனே. சோ இதெல்லாமே ஓம் தத்து சத்து இதெல்லாமே பகவானை தான் குறிக்கிறது. அது வந்து இப்போ கடைசி இதுல 23ல இருந்து 28 வரைக்கும் பார்க்க போறோம். எஸ். இப்போ 17.1. எஸ், அம்புஜவள்ளி மாதாஜி ஆரம்பிங்க. ஹரே கிருஷ்ணா, ஆரம்பிங்க. ये शास्त्रविदं उद्दृश्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठाद् काक कृष्णा तत्त्वम् अगो रजस्तमः आहो रजस्तमः. இப்ப கிருஷ்ண அர்ஜுனா உபினங்க அர்ஜுனா போடவே இல்லையா, என்னால் போடவும் இல்லை. ஓகே, அர்ஜுனா என்ன சொல்றார், கிருஷ்ணரே சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்களின் நிலை என்ன? அவர்கள் இருப்பது சத்துவகுணத்திலா, ரஜோகுணத்திலா, தமோ குணத்திலா? அவங்க வந்து எந்த குணத்துல இருக்காங்க? ஏன்னா நிறைய பேர் அப்படி மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம பூர்வீகமா அவங்க யாரோ சொல்லியிருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஆனா ஸ்கிரிப்சர்ல இருக்கா தெரியாது. ஏன்னா நம்ம ஸ்கிரிப்சர் படிக்கவே இல்லை. இப்பதானே ஒரு A for Apple இப்பதான் வந்திருக்கும் பகவத்கீதை படிக்கிறதுக்கு. ஆனா என்னெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கோ ஸ்கிரிப்சர்ல அது மாத்திரம் பண்ணினா போறோம். அது அல்லாதது பண்றதெல்லாம் அப்படின்னா என்னது, ரஜோகுணம். பேரு புகழுக்கு யாருக்கு எல்லாருக்கும் காட்டுறது இல்ல. தமோ குணத்துல இருக்கிறவங்களும் பண்ணுவாங்க. சத்துவ குணத்துல இருக்கிறவா என்ன ஸ்கிரிப்சர்ல என்ன இருக்கோ அது பண்ணுவாங்க. சோ அவங்க அர்ஜுனன் கேட்கிற அவளோட இது என்னது, நிலை என்ன, அவங்க எந்த குணத்துல இருக்காங்க அப்படின்னு கிருஷ்ணாட்ட கேட்கிறார். எஸ், 17.2. அம்புஜவள்ளி மாதாஜிக்கு ஹேண்ட் டவுன் பண்ணிடுங்க. கீதா மாதாஜி படிங்க. கீதா மாதாஜி படிக்கிறாளா? ஓகே, ஜீவகுமாரி மாதாஜி 2 படிங்க. 17.2. त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजान् सात्विकी राजसी सैव तामसी सेति तां शृणु. हरे कृष्णा. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். அவர் பதில் என்ன சொல்றார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கேற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. நம்ம வந்து இப்ப இந்த உலகத்துல பிறந்திருக்கோம். இந்த பிறந்த முதல் கொண்டு நமக்கு வந்து இந்த 3 முக்குணங்களும் நம்மளை தாக்கிண்டே இருக்கும் அப்படின்னு. சோ இனிமே வந்து அவர் டீட்டெயிலா எல்லாம் சொல்ல போறார். 17.3. கீதா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. சத்வானு ரூப சர்வஸ்ய ஸ்ரத்தா பவதி பாரத. ஸ்ரத்தா பவதி பாரத. சத்தா மயோ அயம் புருஷோ யோ யச் ஸ்ரத்த ச ஏவ சஹ. பரதனே, அர்ஜுனனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கிறான். இப்ப நமக்கு தெரியாது, ஆனா இதெல்லாம் படிக்கதான் தெரியும். நம்ம வந்து சத்துவ குணத்துல வாழ்ந்துட்டு இருக்கோமா, ரஜகுணம் வந்து நம்மளை தாக்கிட்டு இருக்கா, இல்ல தமோ குணத்துல இருக்குமான்னு தெரியும். ஏன்னா அது அந்த ஒரு நேச்சர் நம்மள அங்க வந்து நேச்சர் நம்மள இழுத்து பிடிக்கிறதுனாலதான் நம்ம அந்த மாதிரி பிஹேவ் பண்றோமா. ரஜோகுணத்துல இருக்கிற ஏன் அப்படி பிஹேவ் பண்றோம்னா அவங்க கையில அது இல்ல. ரஜோகுணம் அவ்வளவு இழுக்கிறது. அப்ப அந்த மாதிரி ரஜோகுணத்தை இதெல்லாம் என்னது குணங்கள் என்னெல்லாம் உண்டு, அந்த குணாதிசயங்கள்லாம் அவர்கிட்ட இருக்குமா. அது சத்துவ குணத்தையும் அது போல்தான். சத்துவ குணம் இதுல இருக்கிறவா ஆனா முயற்சி செய்து நம்ம வந்து பிராக்டிஸ் பண்ணி மேலுக்கு வரலாம். அப்ப இது வந்து இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பது. நம்ம இங்க பிறந்திருக்கோம். அப்ப இந்த இயற்கை குணங்கள்லாம் நம்ம தாக்குறதுனால அவன் ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை விருத்தி செய்கிறான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். அப்ப அந்த குணங்களுக்கு ஏற்ப வந்து நம்ம பிஹேவ் பண்றதுனால நம்ம வந்து ரஜஸ்காரன், தமஸ்காரன் அப்படின்னு நமக்கு அந்த மாதிரி ஒரு பேரே வந்துடும். ரொம்ப ரஜோகுணத்தை இருக்கான் அப்படின்னு. ஆனா என்ன இருந்துனாக்கா இயற்கை குணங்கள் நம்மள வந்து தாக்குறது. அந்த ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நம்மள தாக்குறது. எஸ், 17.4. ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. यदन्ते सात्विका देवान् यक्ष रक्षांसि राजसः प्रेतान् भूतगणांशान्य यजन्ते तामसा जनः. எஸ், வெரி குட். சாத்விகா என்ன மாதிரி தேவர்களை வழிபடுறாங்க. அப்புறம் யக்ஷ ராட்சர், அது யாரு, ராஜசி.
ராஜச யாரு குணத்துல இருக்காலும் அவங்க வந்து யக்ஷர்கள் ராட்சசர்களை வழிபடுவாங்களா எல்லாம் இதுலயே கொடுத்துருக்கு. பிரேத்தனா என்னது? டெட் பாடி. பிரேத்த பூதகணம் அவளையெல்லாம் யாரு? யஜந்தே தாமசிக்கிறவங்களாம் தாமசி பீப்புள்லாம் ஜனங்கள் தாமசி ஜனங்கள்லாம் அவளை வழிபடுவாங்க. என்ன கொடுத்துருக்கு? சத்துவ குணத்தில் இருக்கும். மியூட் பண்ணிருங்க. யாரோட சத்துவ ஒரு நிமிஷம். எஸ், நான் மியூட் பண்ணிட்டேன். சத்துவ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்கள் பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். இந்த சில வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து எப்பவுமே யூஸ் பண்றதுதான். அப்ப நம்ம இந்த ஸ்லோகம் படிக்கும்போது தெரிஞ்சு போயிடும். அப்ப இதுல என்னது? இதுதான் இந்த பிக்சரும் போட்டிருக்காங்க. அப்ப இதெல்லாம் நல்ல சத்துவ குணத்தில் இருக்கிறவா என்ன பண்ணுவா? காலையில இருந்துடா மங்களாரத்தி பாப்பா. இப்ப இஸ்கான்ல இருக்கிறதா மங்களாரத்தி. இல்லாட்டா என்ன பண்ணுவா? பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு குளிச்சு நல்ல நிர்மாலிய தர்ஷனம் பகவான் பாக்கிறதுக்கு போவா. அந்த என்ன அந்த தர்ஷனம் சொல்லுவார் தமிழ்ல? இதுல நிர்மாலிய தரிசனம் மாதாஜி. விஸ்வரூப தரிசனம். அப்ப அது பாக்குறதுக்குன்னு போவா. அதெல்லாம் அவ்வளவு புண்ணியம். ஏன்னா சொல்லுவோம் இல்லையா, நம்ம யார் மூஞ்சில விழித்தோமோ என்று இன்னைக்கு எப்படிலாம் சொல்றோமே, பகவான் மூஞ்சில விழிக்கலாமே. அப்ப அதுக்குன்னு காலையில் சீக்கிரம் போறவாள்லாம் இருக்கா. சோ அந்த மாதிரி சத்துவ குணத்துக்காரா இந்த மாதிரி பகவானோட இதுல கர்டன் இப்படி தொடர்ந்தா அவர் பகவானோட சேவிக்கிறதுக்கு போவா. ஆனா இஸ்கான்ல ரொம்ப ஈஸியா பண்ணி கொடுத்துருக்கா. எல்லாம் ஆன்லைன். நம்ம ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறா போல காலையில எழுந்துக்கணும், பிரஷ் பண்ணிட்டு நல்லா ஃப்ரெஷ் ஆகி உட்காந்துன்னா அவ கர்டன் அப்படி திறக்கும்போது பகவானோட அப்படி ஸ்பரிசம் நல்லா இருக்கும். அது பாக்குறது ஆரத்தி எடுப்பா, ரொம்ப நல்லா இருக்கும். அதே பாட்டெல்லாம் படுவா. அதெல்லாம் நமக்கு பயாட் ஆயிடும். இந்த ஸ்லோகம்லாம் நீங்க இவ்வளவு 18 நாள்ல இவ்வளவு நல்லா ஸ்லோகம் வருதுன்னா அதை நீங்க ஈஸியா ஒரு 10 நாள்ல உங்களுக்கு அந்த பாட்டெல்லாம் கூட தெரிஞ்சு போயிடும். அதெல்லாம் நான் போடுறேன், எல்லா குரூப்லயும் நான் போடுறேன். ஓகே, அந்த பாட்டு எல்லாமும் இருக்கு, அந்த டிரைவ்ல இருக்கு. ஓகே, அப்புறம் இப்ப யாரு ராஜசிக் பீப்புள் யாரு பண்ணுவா? பெரிய பர்சனாலிட்டி, ஒரு பாலிட்டிஷியனா இருக்கும், ஒரு ஹீரோயின், அந்த மாதிரி இவாளெல்லாம் ரொம்ப கும்பிடுபடுவா. அவளுக்குலாம் அவள் தான் ரொம்ப தெய்வமாகவும், அவளை வணங்கினாதான் அவளுக்கு மகா திருப்தி, ரொம்ப திருப்தி கிடைக்கும். ஒரு பாலிட்டிஷியனை இது கும்பிடு போட்டா என்ன ஆகும்? அதாவது ஆதாயம் இது கிடைக்கும் இல்லையா? சாமானியா ஓஹோ நீ இவ்வளவு நல்லா எனக்கு வந்து சேவை பண்றியா, சரி உன்னோட என்ன பிள்ளைக்கு பொண்ணுக்கெல்லாம் காலேஜ் அட்மிஷன் ஆகி தரேன், ஜாபுக்கு ஏற்பாடு பண்றேன். அப்ப இவாளை நம்பினாதான் உண்டு, பகவான் நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு இவங்க அந்த மாதிரி நம்புறாங்க. யாரு? ராஜசிக் இது அந்த மாதிரி குணத்துல இருக்கிறவங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க ராத்திரி இந்த பூத பிரேதம் மரம் ஏதோ மரம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வழிபாடு பண்ணி அப்ப அதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அந்த பிளாக் மேஜிக்ல எல்லாம் அவங்க நம்பிக்கை வச்சுப்பாங்க. அவங்க பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். அப்புறம் இப்ப இது மாதிரி வழிபாடு விதி. இந்த பேய்கள் ஆவிகளை எல்லாம் வழிபடுவார். எங்க போவார்கள்? பேய் கிரகங்களுக்கு போவார்கள். அப்படின்னா என்னது? கீழ் இருக்கே அத்தள வித்தள சுத்தல பலாத்தள ரசாத்தள பாத்தாளம் வரைக்கும் போவா. பேய்கள்ல வெறும் பேய்களை வந்து வழிபாடு பண்றவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. தேவர்களை வழிபடுறவங்க சொர்க்கம், இந்த மேல் உலகத்துக்கு போவாங்க. ஆனா கிருஷ்ணரை வழிபடுறவங்க எங்க போவாங்க? வைகுண்டம், கிருஷ்ணலோகம், கோலோகம், நிறைய பேர் இருக்கு. அப்ப அது கிருஷ்ணர் இருக்கும் இடம் ரொம்ப மேல. நம்ம இருக்கிற அந்த ஒரு அண்டம் பார்க்கணும், இது போல நிறைய அண்டங்கள் இருக்கும். அதுக்கும் அப்பாற்பட்டு அவரோட ஒரு இடம் இருக்கு, அதுதான் கிருஷ்ண உலகம். அங்க போயிட்டு நம்ம அங்க போயிடுவோம். கிருஷ்ணாவோட உலகத்தை போனா என்ன, இந்த அண்டங்கள்லாம் அழிஞ்சு போயிடும். இது பிரளயம் வரும்போது இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். இதெல்லாம் பெர்மனன்ட்டே கிடையாது. நம்ம வந்து அங்க போயிட்டோம்னாக்கா அங்க அழிவு கிடையாது. அதெல்லாம் கோலோக் அந்த இதெல்லாம் பார்த்தோம், எனக்கு முன்னாடி நிறைய சாப்டர்ல பார்த்துருக்கோம். அங்க அழிவு கிடையாது. ஒன்ஸ் யூ கோ தேர், அங்க இருந்து நம்ம திரும்பி வரவும் மாட்டோம், இங்க பிறக்கவும் மாட்டோம், அண்ட் நமக்கு அழிவும் கிடையாது. ஸ்ரீபிரியா மாதாஜி 5 and 6. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. अशास्त्रविहितं घोरं तपत्यन्ते ये तपो जना दम्भहंकार संयुक्त कामराग बलन्विता कर्षन्तः शरीरस्थ भूतग्रामम् अचेतस मां चैवन्त शरीरस्थं तन्विद्धि असुर निश्चयान्. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடன், அது என்னது அது சொல்லப்படலை, அதையும் பண்ணது. ஆனா தற்பெருமை, அதுல வேற தற்பெருமை இருக்கும். நான் பண்ணிட்டேன், நான் வந்து அந்த விரதம் இருந்தேன், இந்த விரதம் இருந்தேன், இந்த வேலை கொடுத்துட்டேன், அங்க பிரதட்சணம் பண்ணேன், என்னெல்லாமோ இருக்கே. நமக்குதான் நிறைய கொடுத்துருக்காங்க. யாரோ சொன்னா, எவரோ சொன்னா, ஏதோ கோயில சொன்னா, பூஜாரி சொன்னான்னு சொல்லிட்டு நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணுவோம்.
அது மாதிரி ஆனா தற்பெருமையோட வேற பண்ணுவா. அகங்காரத்துடன் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகிறார்கள். இந்த மாதிரி ஒருத்தன் வந்து தலைய இந்த இதுக்குள்ள கிரவுண்டுக்குள்ள வச்சுட்டு அவன் யோகா பண்றேன்னு சொல்லிட்டு இப்படி இருப்பான். இந்த மாதிரி எல்லாம் பகவான் சொல்லவே இல்லை. இந்த மாதிரிலாம் நீ வந்து கஷ்டப்படுத்தி உடம்ப கஷ்டப்படுத்தி என்னை வந்து ப்ரே பண்ணி சொல்லவே இல்லை. ஆனா அவன் ப்ரே பண்ண அப்ப அவன் தன்னுடைய உடம்பு மாத்திரம் அல்லாமல் உள்ள உடம்புல இருக்கிற பரமாத்மையும் வந்து இது கஷ்டப்படுத்துறான். இந்த மாதிரி ஒரு அரக்கன் ஒரு இது போட்டிருக்கிறது, என்ன ஏதோ ஸ்டோரி இருக்கலாம். மலையை தூக்குறா போல, கிருஷ்ணர் தான் மலையை தூக்க முடியும், நம்மளால எல்லாம் முடியாது இல்லையா? பட் ப்ளீஸ் டிபிக்டட் தட் வே. இவன் வந்து தலைய கீழே போட்டு இந்த மாதிரி சுவாசம் கூட விட முடியாது, மூச்சு திணறும். இருந்தாலும் அந்த மாதிரி பண்றான், யோகா பண்றான் அப்படின்னு. இல்ல பணம் பிரிக்கிறதுக்கு தான். ஆனா இதெல்லாம் நம்மளால இந்த மாதிரிலாம் பகவான் சொல்லவே இல்லை. நம்ம வந்து என்ன சொல்லியிருக்கோம் அது மாத்திரம் நல்லா பண்ணினா போதும். துன்புறுத்துகின்றனர் அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அசுரர்கள்னா கோரப்பல்லும் கொம்புகளும் தலை அப்படி அதெல்லாம் இருக்குன்னு இல்லவே இல்லை. இந்த குணங்கள் இருந்தாலே போதும். எது சொல்லப்படவில்லையோ அதெல்லாம் பண்ணி அதுவும் தற்பெருமையோடு பண்ணினா அவன் வந்து இது அஜ்ஞானத்துல இருக்கான், அவன் வந்து தமோ குணத்துல இருக்கான். எஸ், அடுத்தது அரசு பிரபுஜி 17.8. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. आयुः सत्व बलरोग्य सुखप्रति विवर्तनः रश्यः स्निग्धाः स्थिर हृदया स्थिर कृतय आहार सात्विक प्रियः. இப்ப வந்து ஆகாரத்தை பத்தி பேச போறோம். ஆகாரம் அப்படின்னா தெரியல, ஆகாரம் சாத்விகம் அப்படின்னா சாத்விக் குணத்துல உள்ள பிரியா. யாருக்கு சாத்விக் குணத்துல இருக்கோம் அவங்களுக்கு என்னெல்லாம் சாப்பிட பிடிக்கும்? ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும். அவங்க சாப்பிடுற உணவு எப்படி இருக்கும்? ரொம்ப சிம்பிளா இருக்கும். அதனுடைய என்ன இது இஃபெக்ட் எப்படின்னா இருக்கும்? ஆயுளை நீக்கும். ஆயு சத்வ பலாரோக்கியம் அப்படின்னா பல ஆரோக்கியத்தை கொடுக்குமாம், ஆயுளை நீடிக்குமாம், வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியையும் கொடுக்கும் உணவு. அந்த மாதிரி கொடுக்கும் உணவுகள் அவங்க சாப்பிடுவாங்க. சத்துவகுணத்தில் இப்போருக்கு பிரியமா இப்பேருக்கு இருக்கும். குணத்தில் இருப்போருக்கு பிரியமானவை இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்துக்கு இதமளிப்பவையாக உள்ளன. அது ஒண்ணும் நம்மளுக்கு கெடுதலே பண்ணாது. அசிடிட்டி வந்துடுது, அல்சர் வந்துடுது, அந்த மாதிரிலாம் ஒரு கம்ப்ளைண்டே வராது. ரொம்ப சாத்விக ஆகாரம். காய்கறியில் தான் இருக்கும். ஆனா அதை சாப்பிட்டாலும் நமக்கு எவ்வளவு நான்வெஜ் சாப்பிட்டு நமக்கு என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் இந்த சத்து உள்ள இதுலயும் வரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதுல வருமா இருக்கும். நமக்கு அவசியம் இல்லையே, நம்ம வந்து மிருகம் இல்லையே, மிருகத்துக்கு தான் அவ்வளவு அவசியம். ஏன்னா அது ஓடணும், அவ்வளவு ஃபாஸ்டா ஓடும், அதுக்கு பல்லு அந்த மாதிரி கொடுத்துருக்கான். அவளுக்கு அந்த மாதிரி சாப்பிடறதுக்கு வேணும், சாப்பிடதான் வேணும் அவளுக்கு. ஏன்னா அவ வந்து அந்த மாதிரி ஜங்கிள் இருக்கா, ஓடணும். ஏன்னா அவளுக்கு எப்பவும் வந்து யாரு நம்மளுக்கு தாக்குவான்னு அந்த ஒரு பயம் இருக்கும். அந்த மாதிரி இதுல அவளுக்கு அந்த மாதிரி பற்களும் கொடுத்துருக்கா. அந்த மாதிரி ஓட்டம், அந்த ஸ்கின் எப்படி இருக்கும், எல்லாம் ஹார்டா இருக்கும். அப்போ அவளால அது கிழிச்சு இழுத்து எல்லாம் பண்ணி சாப்பிட முடியும். நம்ம ஹியூமன் பீயிங் இது சாப்பிட்டாலே சாறு உள்ள உணவு இதெல்லாம் சாப்பிட்டாலே போதும். ஆனா நம்ம பழகிட்டு இருக்கோம். சின்ன வயசுலயே யாரோ சாப்பிட்டு பழகி கொடுத்துட்டாங்க. அப்ப நம்ம வந்து அதை அடிக்ட் ஆயிடுச்சுள்ளதான். அப்புறம் என்னது இதயத்துக்கு இதமளிப்பவர் இன்னொரு சொல்லணும்னு வச்சு எடுத்தது. ஓகே, அடுத்தது யாரு? எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க பாக்கலாம் ஒருத்தரா. இன்னைக்கு லாஸ்ட் செகண்ட் டே. ஹரே கிருஷ்ணா. செகண்ட் ரவுண்டுக்கு வந்துடலாமா? இல்லாட்டா யாருக்கு படிக்க முடியல? துர்கா மாதாஜி ஃப்ரீயா இல்லையா? முருகன் எம் பிரபுஜி, நீலா மாதாஜி, லதா மாதாஜி, ரஞ்சிதா மாதாஜி இவெல்லாம் படிக்கவே இல்லையே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. ஓகே, ராஜேஸ்வரி மாதாஜி படிவா, நீங்க படிக்கலையே. ஐயோ இது ஒரு நிமிஷம், இது ஸ்லோகம் இல்ல. நீங்கள் என்ன ஒரு நிமிஷம் நீங்கள் என்ன உண்கிறீர்களோ அது போல் ஆவீர்கள். யூ ஆர் வாட் யூ ஈட். இதுல எப்படி போட்டுக்கோ? கேரட், ப்ரோக்கோலி, ஒரு பப்பாயா, இது என்ன போச்சு தெரியல, லெமன் சம்திங் இருக்கும். அப்ப அது நம்ம வந்து நல்ல இந்த மாதிரி தான் சாப்பிடும். ஹரே கிருஷ்ணா. இது மாதிரி சாப்பிடும் போது நம்ம உடம்பு அது மாதிரி இருக்கும். இப்ப இந்த மாதிரி ஃபேட்டி ஃபுட் எல்லாம், அந்த மாதிரி பர்கர் எல்லாம் சாப்பிட்டா உடம்பு நல்ல குண்டா இருக்கும். ஆனா எப்படி உள்ள காத்துதான் ஒண்ணு தெம்பே இருக்காது. இதே ப்ரோக்கோலி எல்லாம் சாப்பிட்டு இந்த மாதிரி எல்லாம் நல்ல சத்துள்ளதெல்லாம் சாப்பிட்டோம்னாக்கா உடம்பும் மெல்லியதா இருக்கும் அண்ட் சக்தியும் இருக்கும் நமக்கு.
அப்படியே குழந்தைகளுக்குலாம் இந்த குழந்தையோட இதுல தான் போட்டிருக்கேன். ஸோ வாட் யூ கேன் ஈட். ப்ரொக்கோலி என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி ஃபைட் பண்ணுவான். அப்போ இந்த பர்கர் வந்து ஃபைட் பண்ணுவது யாரு ஜெயிப்பா அப்படின்னா குழந்தை சொல்லுவா ப்ரொக்கோலி தான் ஜெயிக்கும், வெரி குட் அப்படின்னு. அப்ப அவருக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் போட்டிருக்கேன். எஸ். அப்புறம் நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள்? ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யுங்கள். நம்ம தான் தேர்வு பண்ணணும் என்ன சாப்பிடணும். நாக்கு பல விதமும் கேட்கும் இல்லையா, நாக்கு என்ன எல்லாம் தான் கேட்கும், ஸ்வீட்டு காரம் எல்லாம் தான் கேட்கும். ஆனா நமக்கு தெரியணும் நாம் உட்கொள்ளும் உணவு 3 கூறுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. நம்ம சாப்பிடுறதுல என்னது 3 விதமா போகுது. மொத்த மூலப்பொருள். இந்த கரும்பு சாறு எடுக்கும்போது நம்ம பார்க்கலாம், கரும்பை போட்டு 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 எடுத்து அப்புறம் சாரே இல்லாம வந்தப்பறம் அதை வந்து தூக்கிடுவோம். அப்ப நம்ம உடம்புலயும் நம்ம சாப்பிடுறதெல்லாம் எப்படின்னாக்கா அதுல இருக்கிற எல்லா சத்துக்களும் அப்படி நல்லா புழிஞ்சு எடுத்து அப்புறம் இது மலத்துலதான் வேஸ்ட் தான் மலத்துல போகும். சோ மொத்த மூலப்பொருள் என்னது மலம். அப்புறம் நடுத்தர மூலப்பொருள் இது சதையில் உறிஞ்சப்படுகிறது. இது அதுல ஒரு நல்ல சத்து இருக்கும், அந்த சதையில வந்து அது பிடிச்சு நல்ல செழிப்பா ஆயிடும் நம்ம. அப்புறம் நுட்பமான மூலப்பொருள் என்னது மனதில் உறிஞ்சப்படுகிறது, உணர்வா அது மாறி வந்து அப்ப நான் தான் இது நல்ல இத சாப்பாடு சத்துவ குணத்தோட அந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டதுனாக்கா எனக்கு மூளையும் நல்லா வளர்ச்சி பெறும் அப்படிம்பாங்க. சோ இந்த மாதிரி பர்கர், பிரெஞ்ச் ஃப்ரைஸ், கோக் இதெல்லாம் சாப்பிட்டதுனாக்கா அது போல இருக்கும். பிட்சா இதெல்லாம் இது வந்து ப்ரொக்கோலி இதெல்லாம் போட்டிருக்கேன். கீரை வகைகள், டொமேட்டோ, ஆனியன், டர்னிப் அந்த மாதிரிலாம் போட்டிருக்கோம். அவகேடோ, ஆப்பிள் இதெல்லாம். ஓகே. சோ நம்ம வந்து இதை வந்து கான்செப்ட்ல புரிஞ்சு. பிரகாசம் பிரபுஜி மியூட் பண்றவங்க சத்தம் வருது. எஸ். அப்புறம் என்ன இருக்கு நெக்ஸ்ட். இது வந்து இப்ப பகவானுக்குன்னா நான்வெஜ் எல்லாம் கேட்கவே இல்லை. அப்ப அவர் கேட்கலன்னா நம்ம என்ன படிக்கிறோம், பகவானுக்கு அர்ப்பணிச்சதை தான் நம்ம சாப்பிடணும். பகவான் கேட்டாரா எனக்கு ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி எல்லாம் கேட்டாரா? ஒண்ணும் கேட்கல. அவர் கேட்டது ஒன்லி சிம்பிள் ஒரு ஃப்ரூட்டு, ஒரு ஃப்ளவர், ஒரு இலை, ஒரு தண்ணி, இதுதான் கேட்டார். அதுக்கு மேல வேணா இது வேணா வைக்கலாம், சாதத்தை பொங்கி வேணா வைக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி பண்ணி ரொம்ப காரசாரம் இல்லாம ஒரு இதுலயும் ஒரு இலை, அது என்னது துளசி இலை, இதை போட்டு அவருக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு அப்புறம் இதெல்லாம் நம்மளோட பாத்திரத்தையே திரும்பி போட்டு we can have. அப்ப அது ஃபுல்லா நமக்கு பிரசாதம் ஆகிவிடும். இப்போ கிருஷ்ணருக்கு போக் அப்படின்னா என்னது அவங்க சொல்லுவாங்க சப்பன் போக் அப்படிலாம் சொல்லுவா. சப்பன்னா 56 டெய்லி 56 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் போக் வந்து அவங்க வந்து படைப்பா பகவான் கொடுப்பாங்க. அது ராதா இருக்கிற காலத்துல ராதா என்ன பண்ணுவலாம், டெய்லி பண்ணுவலாம். ஆனா டெய்லி பண்ற ஐட்டம் வந்து ரிப்பீட்டே ஆனது இல்லையா, ஒரு முறையும் அவரு புதுசா தான் பண்ணுவலாம். அவர் ரிப்பீட்டே பண்ண மாட்டான். அவ்வளவு கலை அவளுக்கு வந்து சமையல் கலை தெரிஞ்சிருந்ததுதான் அவ அந்த மாதிரி கிருஷ்ணருக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணிட்டு இருந்தா அப்படின்னு. சோ கிருஷ்ணருக்கு போக்னா பிரசாதம். அது எப்படி செய்யறது, நல்ல உணர்வுடன் சமையல் செய்யவும் அப்படின்னா இது பகவான் ஒரு கான்சியஸோட நம்ம பண்ணணும். ஏதோ என்னென்ன கடனேன்னு பண்ணா பகவானுக்கு எல்லாம் அப்படி எல்லாம் கொடுக்கவே வேண்டாம். ஏன்னா பகவான் நம்ம கிட்ட சாப்பிடறதுக்கு வந்து நிக்கிறாரா இதுல வந்து கதவுல எனக்கு சாப்பாடு போடுறேன் அப்படியெல்லாம் இல்லை. நம்ம கொடுக்கறது ஆர்வமா அன்பா அப்படி கொடுத்ததுனாக்கா நமக்கு தான் கிரேஸ் பண்ணிட்டு போயிடுவார். அவர் சாப்பிடுறாரா, நம்ம வச்சத பாதி அவர் சாப்பிட்டுட்டு போறாரா, இல்லவே இல்லை, அப்படியே முழுசா அப்படிதான் இருக்கு. ஆனா அது வந்து நம்ம கண்ணோருடைய இப்படி சொல்ல கண்ணால பார்த்தோம்னா அது மாதிரி போடும். அதே நமக்கு வந்து ஃபுல் அது பிரசாதமா மாறிவிடும். அப்ப அதுதான் நம்ம வந்து எப்படி அந்த உணர்வோட நம்ம சமைக்கணும். ஏன்னா கிருஷ்ணாக்கு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணணும், கிருஷ்ணாக்கு ஃபர்ஸ்ட் ஃபுட் ஆஃபர் பண்ணணும். அந்த மாதிரி சமையல் அது அந்த எண்ணத்தோட பண்ணணும். கிருஷ்ணருக்கு அன்புடன் பக்தியுடனும் காணிக்கை செலுத்தவும், அன்புடனா வித் லவ் அண்ட் டிவோஷன் அவருக்கு அதுதான் கேட்கிற. அப்புறம் கிருஷ்ண பிரசாதம் சரியான மனநிலையில் வழங்கவும் சாத்விக குணத்தை நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி வெச்சப்படாம டேஸ்ட் எல்லாம் பார்க்காம ஒரு கண்ணோட பண்ணினா சுமாரா வரும், நல்லா வராது, வரவே வராது சொல்ல மாட்டோம். டெய்லி நம்ம எச்ச பண்ணி பார்ப்போம் டேஸ்ட் வந்திருக்கா இல்லையான்னு. பட் கிருஷ்ணருக்குன்னு பண்ணும்போது என்னன்னாக்கா ஒரு கண்ணளவுல எல்லாம் உப்பு காரம் எல்லாம் போடும். ஆனா கரெக்டா வந்துடும். அது என்னைக்கா ஒரு நாள் கம்மி வரும். அப்ப கிருஷ்ணனுக்கு மன்னிப்பு கேட்டுக்கலாம், ஐயோ நான் அப்படி உப்பு இல்லாம உனக்கு கொடுத்துட்டேன் பகவானே, சாரி பகவானே அப்படின்னு. ஏன்னா நம்ம காலத்துல போடும்போது திரும்பி கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடுவோமே அப்படி. அதனால நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணினதை டெஃபினட்டா நம்ம கொஞ்சம் நல்ல இது சுத்த மனநிலையில பண்ணினோம்னாக்கா ரொம்ப நல்லா வரும். கிருஷ்ண பிரசாதம் சரியான மனநிலையில் வழங்கவும். அப்புறம் கிருஷ்ண பிரசாதம் கௌரவித்து எடுத்ததன் முடிவுகள். அப்ப இந்த மாதிரி கௌரவித்து பகவானுக்கு கொடுத்த ஆஃபர் பண்ணினதை நம்ம வந்து பிரசாதமா நினைத்து அதை சாப்பிடும்போது அதுல நமக்கு எவ்வளவு மாறுதல் வரும் பிரசாதம். அதனாலதான் பிரபுபத எப்போ இது பண்ணாலும் என்ன பஜன் பண்ணுவார். அப்புறம் இது லெக்சர்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். ஆனா வந்தவர்களுக்கெல்லாம் பிரசாதம் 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 இதேதான் சொல்லியிருந்தார். இந்த பிரசாதமா சாப்பிட சாப்பிட சித்த சுத்தி வரும். நம்ம வந்து மைண்ட்ல கான்சியஸ்னஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப திருப்தி ஆயிடும், கிளீன் ஆயிடும். ஒரு டவுட் இருக்காது, எல்லாம் படிக்கணும், இன்னும் ஆர்வம் மிகுதியாகும். இந்த இதெல்லாம் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம் வந்துடும் நமக்கு. ஸோ எப்பவுமே டெய்லி நம்ம வந்து பகவானுக்கு ஏதாவது ஆஃபர் பண்ணிட்டு அதை சாப்பிட்டு பழகலாம். முதல்ல ஒரு ஃப்ரூட்டு அது மாதிரியாவது ஆரம்பிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து என்ன காலையில டிஃபன் பண்றோமோ அதை வைக்கலாம்.
அப்புறம் நம்ம லஞ்சுக்கு பண்றோம் அதை வைக்கலாம், திரும்பி டின்னர் ஏதாவது பண்றீங்களா அதையும் வச்சுட்டு அப்ப கேட்பாங்க எங்க வீட்டுல 2 மணிக்கு தான் நாங்க சமையலே முடிச்சு சாப்பிடுறோம் அப்படின்னாக்கா பரவாயில்ல, பகவான் அதெல்லாம் டைம் எல்லாம் அவருக்கு இந்த கிளாக் நமக்கு தான் இந்த 24 hours 12 hours லஞ்சு இதெல்லாம் நமக்கு வேண்டிதான் கொடுத்துருக்கா. அவருக்கு எப்ப வேணா நம்ம ஆஃபர் பண்ணலாம், எதெல்லாம் நம்ம சாப்பிடுறோமோ எதெல்லாம் வாங்குறோமோ எப்ப வேணா புதுசு வாங்குறோம். தீபாவளி தான் புதுசு வாங்குறது இல்லையா, இப்பதான் எல்லாம் ஆன்லைன் அது இதெல்லாம் இருக்கு. எப்பெல்லாம் புதுசு உடுத்திக்கிறோமோ எப்பெல்லாம் புதுசா சாப்பிடுறோமோ எதுவுமே ஒரு சம்பளம்னு ஒரு கவர் கொண்டு வந்தா கூட அதையும் பகவான் ஒரு செக் தான் வருது. வாட் எவர் வி கெட் எனிதிங் வி கெட் அது பகவான் முன்னாடி ஆஃபர் பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அதை வந்து நம்ம உபயோகப்படுத்தணும். இதெல்லாம் வீட்டுக்கு வீடு அது ஒரு இது வச்சிருக்கா. நிறைய வீட்டுல அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவா. எதுவுமே நம்ம வந்து பகவான் ஆஃபர் பண்ணிட்டு கொடுக்கும். அவ இந்த மாதிரி கிருஷ்ண பிரசாதம் கௌரவத்தை எடுத்ததன் முடிவு என்ன இருக்கும், ரொம்ப நல்ல சித்த சுத்தி ஆகிவிடும். எஸ், அடுத்தது 9 and 10 யாரெல்லாம் இருக்காங்க பாக்குறேன். இப்ப ரிப்பீட் தானே இல்லையா? ராஜேஸ்வரி மாதாஜி படிச்சுட்டீங்க இல்லையா ஒரு வாட்டி? இல்ல மாதாஜி மாதாஜி படிங்க. நான் தான் படிக்கணும் மாதாஜி. நீங்க படிக்கணுமா? படிங்க ராஜேஸ்வரி மாதா. இல்ல இதுக்கு முன்னாடி யார் படிச்சா தெரியலையே, படிங்க. ஹரே கிருஷ்ணா. வரலையே ஸ்லோகம். சாரி நான் அங்க பாத்துனேன். ஒரு நிமிஷம். காரசாரமா சாப்பிடறாள் ஒரு இஃபெக்ட் காட்டியிருக்கு. இவ வந்து ஒரே கசப்பா பாவக்காய் சாப்பிடுறா. இது வந்து அழுகி போன இதெல்லாம் சீஸ். படிங்க, ரெண்டுமே படிச்சிருவோம். 9, 10 சேர்த்து படிச்சு. சரி மாதாஜி. கட்வம்ல லவனாத்யஷ்ண தீஷ்ண ரூஷ விதாஹினஹ ஆஹார ராஜஸ் ஏஷ்டா துஹ சோகாமாய பிரதா யாதாயாமம் கதரசம் பூதி பிரதிஷிதம் சயத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். அப்ப இதுல என்ன சொல்லிருக்கு, மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிக்கின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். சில பேருக்குலாம் என்னதான் காரம் போட்டாலும் இல்ல காரமே இல்ல, சப்பு சப்புன்னு இருக்கு, என்ன பண்ற நீ சமையல் அப்படி எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ராஜசிக்ல ரொம்ப இருக்காங்கன்னு அர்த்தம். அப்ப எனக்கு இந்த இது பிக்சரை பார்த்தாலே தெரியும் எப்படி அவ்வளவு காம்படிஷன் மாதிரி சில்லிஸே சாப்பிட்டு இருக்கான். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா அவளால முடியும் அந்த மாதிரி இது ரொம்ப காரமா சாப்பிடலாம். இவன் வந்து ஒரே கசப்பு பாவக்காய் அப்படியே உட்காந்து சாப்பிடறான். அந்த மாதிரி எல்லாம் காட்டியிருக்கா. ஜஸ்ட் குழந்தைகளோட இதுல தான் எடுத்திருக்கேன் நான் இந்த பிக்சர்ஸ் எல்லாம். அவளுக்கு நல்லா புரியும் இல்லையா? அதனால நம்மளும் குழந்தைகள் தானே, ஃபர்ஸ்ட் இதுல தானே இருப்போம். அதனால பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிடுறவங்க எப்படி ராஜச குணத்துல இருக்காங்க. நம்மளே அனலைஸ் பண்ணிக்கலாம் நம்ம எந்த கேட்டகரியில வரோம்னு. நம்ம அதுல இருந்து we have to improve. அப்படியா நான் இப்படியா ஆகான்னு பெருமை அடிச்சுக்க கூடாது. ஆஹா நான் தம குணத்தை இருக்கேன்னா வெரி குட், ரஜோகுணத்தை இருக்கேன்னா வெரி குட். இல்ல நம்ம இதுல இருந்து இம்ப்ரூவ் பண்ணி சத்துவகுணம் வந்து அதுல இருந்து இன்னும் மேலுக்கு போய் சுத்த சத்துவ நிலைக்கு வரணும். ராஜஸ் குலத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அல்சர் எல்லாம் வரும். இது சாப்பிட்டா அந்த கட்டியே வந்து நம்ம நாக்குக்கு டேஸ்டா இருக்குன்னு சாப்பிடுவோம். உள்ள எல்லாம் அவ்வளவு பஞ்சு போல ரொம்ப டெண்டரா இருக்கும். உள்ள நம்மளோட பாடி பார்ட்ஸ் உள்ள இருக்கிறதெல்லாம் ரொம்ப இளசா ரொம்ப இதா இருக்கும். அது இந்த காரம் எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், வெந்து போகாது குடல்லாம். அந்த மாதிரி அப்ப அல்சர் வரும், பாயில் வரும், அல்சர் வரும், எல்லாம் உள்ள ரொம்ப கஷ்டம் அதெல்லாம். அதனால கொஞ்சம் நாக்க கட்டுப்படுத்தினா போதும். ஏதோ சாப்பிடணும் அவ்வளவுதான். நம்ம ஏன்னா we are living to eat, eating to live. அந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டா போதும். நம்ம சாப்பிடறதுக்கு வேண்டி உயிரோட இருக்கோமா இல்ல உயிரோட இருக்கிறதுக்கு வேண்டி சாப்பிடுறோமா அது கேட்டா போதும். இல்ல உயிரோட இருக்கிறதுக்கு தான் சாப்பிடறோம்னா அப்ப அளவா நம்ம சாப்பிடுவோம். காரசாரம் எல்லாம் வேண்டி இருக்க நாக்கு கண்ட்ரோல் பண்ணிடணும். அடுத்தது என்ன கொடுத்திருக்கான்? 3 ஹரே கிருஷ்ணா. யாரு அரசு பேசுறேன். கீழே என்னமோ ஓபன் பண்ற மாதிரி இருக்கு, அது என்ன? சீஸ் பிரபுஜி, சீஸ் கெட்டு போன சீஸ். அதெல்லாம் ஜாஸ்தி நாள் தங்காது இல்லையா? அது நம்மளோட சூடு பிரதேசத்துலாம் இருக்கவே இருக்காது. நீ இப்ப கனடா எல்லாம் போனால்னாக்கா அங்கெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். வெளியில வச்சா கூட ஒண்ணு வேணா ஃப்ரிட்ஜுக்குள்ளதானே அந்த இதே கண்ட்ரியே ஃப்ரிட்ஜுக்குள்ளதான் இருக்கு. இது வந்து இது என்னது, உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற பழைய ஊசி போன எச்சில்பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. அப்படின்னா என்னது, நம்ம இப்ப சமைக்கிறோம் 10 மணிக்கு சமைச்சோம்னா எத்தனை மணிக்கு சொல்ல சாப்பிடணும்? 11, 12, 1 3 மணிக்கு 3 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம சாப்பிடணுமா? பகவத்கீதால இனி என்ன சொல்லணும்? ஒரு வாழ்க்கை மேனுவல்னாக்கா இதை விட ஏதாவது பிச்சு சொல்ல முடியுமா? பகவான் அதையும் சொல்லியிருக்காரு. எதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. 3 மணி நேரத்திற்கு முன்பு அதை வந்து சமைச்சதை சாப்பிடணும். இல்லாட்டா என்ன பண்ணலாம், பகவான் ஆஃபர் பண்ணிட்டு அது வந்து சுத்தமாயிடுமா.
அது வந்து எவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகாது. இல்லாட்டா நம்ம வந்து அழுகி போனதை தான் சாப்பிடுறோம். இந்த மாதிரி ஒரு என்னது தமோ குணத்துல உள்ள அழுகி போனதான் சாப்பிடுறோம். அதே சுவையற்றதாகும் பழைய ஊசி போன எச்சில் பட்ட உச்சிஷ்டம்னு, அதுதான் உச்சிஷ்டம்னா எச்சில் பட்ட தீண்டத்தகாத பொருள்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன அப்படின்னு. அவ அப்படியெல்லாம் விரும்பப்படுவாளா என்ன பண்ணுவானா, இந்த மேல உள்ளது மாத்திரம் ஸ்கிரேப் பண்ணிடுவா. எதெல்லாம் வந்து கெட்டு போயிருக்கோ அதெல்லாம் ஸ்கிரேப் பண்ணிட்டு பாக்கி உள்ளதை எடுத்துக்காம இருந்து வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லிட்டு வயத்துல போட்டுப்பா. வயது ஒரு குப்பை தொட்டி மாதிரி அந்த மாதிரி சாப்பிடுவாங்க சில பேர்லாம். அப்படி எப்படி மனுஷா இருக்கா. அப்போ உணவில் முக்குணங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்? சத்துவ குணத்தில் நிறைவானது, சாருள்ளது, மகிழ்விப்பது. விளைவென்னது? நெடிய வாழ்நாள், தூய்மைப்படுத்தப்படுகிறது, பலம் கிடைக்கும், நோயின்றி இருக்கலாம், மகிழ்ச்சியாக இருக்கலாம். தீவிர குணம், தீவிர குணம்னு இந்த ரஜோகுணம். அதை வந்து எப்படி எல்லாம் சாப்பிடுவாங்க? கசப்பு, புளிப்பு, சூடு, உரப்பு, எரிவது அதெல்லாம் சாப்பிடுவா. விளைவென்னாகும்? துன்பம், துயரம், வியாதம், அல்சர்லாம் வரும். அறியாமை குணம் இதான் தமோ குணத்தை. சுவையற்றது, அழுகியது, தீண்டத்தகாதது. விளைவெனது? நோய், தொற்று நோய், மாசுபடுத்தும், இளமையில் மரணம். இதெல்லாம் வந்து அதோடைய இது ரிசல்ட். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா. எஸ். இப்ப என்னது? மிகச்சிறந்த உணவு. அப்ப என்னதான்? சத்துவகுணம் கரெக்ட் தான். ஆனா பரமபுருஷன் பகவான் உண்ட மிச்சம் அதான் நம்ம வந்து ஆஃபர் பண்ணின பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம நல்ல சுத்தமா பண்ணணும். காலையில குளிச்சு எழுந்துட்டு நல்லா சுத்தமா பண்ணணும். எச்செல்லாம் பண்ணாம பண்ணி பகவானுக்கு ஆஃபர் பண்ணதுல ஒரு துளசி இலையும் போட்டு வச்சோம்னா கண்ணொருளி பண்ணி பகவான் அது வந்து பிரசாதமா மாறிவிடும் இல்லையா? அது வந்து எங்க போயிடும் நமக்கு? நம்ம எந்த நிலைக்கு போயிடுவோம்? சுத்த சத்துவ நிலை. சாட்ல வந்து அட்டெண்டன்ஸ் போட்டிருக்காங்க துர்கா மாதாஜி. எல்லாரும் வந்து அதை போட்டு விடலாம். ஓகே, நான் இப்பதான் பார்த்தேன். அப்போ போட்டாச்சு. யாரெல்லாம் போடல, இன்னும் யாரும் போட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பரவாயில்ல, நான் தான் அட்டெண்டன்ஸ் எடுக்கிறேன். பட் உங்களுக்கு ஒரு பழக்கம் வரும். இன்னைக்கு போக போக கிளாஸ்ல எல்லாம் கையை பிடிச்சு இது அட்டெண்டன்ஸ் எல்லாம் போட தெரியும் இல்லையா? ஸ்கூல்ல எல்லாம் எப்படி படிக்கும் போது எப்படி பிரசன்ட் டீச்சர்லாம் சின்ன கிளாஸ் தான். அப்புறம் காலேஜ் லெவலில் போச்சுனாக்கா சும்மா அட்டெண்டன்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் மேனுவல் அட்டெண்டன்ஸ் இருக்காது. இப்போ போக போக நம்ம வந்து கொஞ்சம் நம்மள வந்து ஒரு கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து இந்த மாதிரி படிச்சுக்கணும். சுத்த சத்துவ நிலையில இந்த மாதிரி சாப்பாடு மாறிவிடும். அப்ப நம்ம அந்த லெவல் போயிடுவோம், சுத்த சத்துவ நிலைக்கு போயிடுவோம். இப்ப யாரு ஒரு விஷயம் அப்படி ஜீவகுமாரி மாதாஜி படி. ஹரே கிருஷ்ணா. அபலாகாங்ஷிபீர்யஜோ விதிதிஷ்டோய யுஜ்யதே யஷ்டவ்யம் ஏவேதி மன சமாதாய சாத்விக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அபலாங்ஷிபிர் யஜ்ஞம், சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. அவன் என்ன யஜ்யம் பண்ணாலும் ஒரு கடமை, நம்மளோட கடமை இருக்கு. அது வந்து என்ன, ஒரு பூஜையா இருக்கட்டும், ஒரு ஸ்ராதமா இருக்கணும், இல்ல நம்ம ஜபமா இருக்கணும். எஸ், ஜபம் பண்றது ஒரு நம்ம கடமை தான். இது இவ்வளவு நான் மாலை பண்ண எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு இது வரைக்கும் என்னத்தை பகவான் கொடுத்திருக்காரு? ஒன்னும் கொடுக்கலையே, நான் ஏன் பண்ண? இந்த மாதிரி இல்லாம எதிர்பார்க்கவே கூடாது. அதான் கர்மண்ய அதிகாரசி, அதுவும் சொல்லியிருக்காரு 2வது சாப்டர்ல. நம்ம கர்மா பண்றதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கே தவிர பலனை எதிர்பார்க்கிறது நம்மளுடைய நமக்கு அதிகாரமே கிடையாது. அது பகவான் பார்த்து கொடுப்பார். இட் இஸ் த பால் இஸ் இன் ஹிஸ் கோர்ட் அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அது அவரோட டிபார்ட்மெண்ட். அவருக்கு நம்ம வேலை கொடுக்குறோம். இவ்வளவு எல்லாம் நல்லது பண்ணி நீ கூட ஒன்னோட டிபார்ட்மெண்ட், நீயே பார்த்து நல்லதா பார்த்து கொடு, எனக்கு தகுதி இருந்தால் எனக்கு என்ன உண்டோ அதெல்லாம் நீ கொடு அப்படின்னு சொல்லிடணும். சோ வந்து சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்ற அதுவும் பண்ணணும். பட் பலனை எதிர்பார்க்கணும். நம்ம டியூட்டி காலையில எழுந்திருக்கணும், மங்களாரத்தி பார்க்கணும். டெய்லி நான் சொல்றேன் மங்களாரத்தி பார்க்கலாம் அப்படின்னு. ஐ டோன்ட் ஃபைண்ட் நம்ம கிளாஸ்ல இருந்து யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் லெவல்ல இருந்தா ஆக்சுவலி நான் ஃபர்ஸ்ட் லெவல்லயே வந்து ஜபம் எல்லாம் நிறைய எடுக்க ஆரம்பிச்சு மங்களாரத்தி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஐ டோன்ட் நோ, இப்ப நம்ம கிளாஸ் காலையில எழுந்துக்கிறது இல்லை. வேற எல்லாம் நீங்க ஸ்லோகம்லாம் நல்லா படிக்கிறீங்க, பட் ஸ்லோகம் மாத்திரம் படிச்சா என்ன? இது வந்து அந்த பஜகோவிந்தம் அந்த சங்கராச்சாரியா சொல்ற மாதிரிதான். கோவிந்த பஜ பண்ணி பாக்கி உள்ள அந்த சான்ஸ்கிரிட் கிராமர் இதெல்லாம் அதெல்லாம் நீ பார்க்கவே வேண்டாம். ஏதாவது தப்பு பண்ணிருக்கோமோ, கிராமட்டிக்கலா நான் மிஸ்டேக் பண்ணினா அந்த மாதிரி இன்டெலிஜென்ஸ் எல்லாம் உன்னோட பௌதிக உலகத்துல உள்ள இன்டெலிஜென்ஸ் எல்லாம் தள்ளிவை. அது இதெல்லாம் அது ஒன்றும் வராது. அதெல்லாம் உனக்கு வந்து மார்க்கே போடாது. நீ ஒன்லி பஜ கோவிந்த கோவிந்தம் பஜ மூடமதி மூடர்களே பஜ கோவிந்த பஜனை பண்ணுதான் சொல்ற. இல்ல எனக்கு கிராமர் அது ஏதோ தப்பு வந்திருக்கே, இங்க இங்க வரணுமே, அகம் இங்க வரணுமே எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறவா முட்டாள்கள். அவன் வந்து சான்ஸ்கிரிட்ல பண்டிதா இருப்பா. ஆனா இதெல்லாம் விட்டு கரெக்ஷன் பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா நம்ம வந்து பக்தி இல்லாம பண்றதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப நம்ம கடமை பக்தி பண்றது. அப்ப மாலை ஜபம் பண்ணணும், காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும். இந்த ஒரு ருட்டீனா கொண்டு வந்துட்டோம்னா நம்ம
ஒரு படி எப்படி நம்ம மேல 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 ஏறி போறது பாக்குறோம். இல்லாட்டா ஸ்டாக்னண்டா ஒரே லெவல்ல இருக்கும். சோ நம்ம பக்தி மார்க்கத்தை வந்திருக்கோம், மெதுவா பண்ணலாம். பட் இது எகெயின் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஆல். யாரெல்லாம் வந்து மருந்து சாப்பிடுறாங்க, ராத்திரி லேட்டா தான் தூக்கம் வரும், அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் இல்ல லேட் நைட் டியூட்டி எல்லாம் பண்ணிட்டு வராங்க, அவங்களுக்கெல்லாம் பொருந்தாது. இல்ல வந்து வேற கண்ட்ரில இருக்காங்க, அந்த மாதிரி மாதாஜி இருக்காங்க, லெவல் 2ல இருக்காங்க, அவங்களாலையும் முடியாது. ஏன்னா நம்ம இங்க மங்களாரத்தினா அங்க வந்து ரொம்பவே மிட் நைட் என்ன பண்றதுக்கு, அதெல்லாம் சரிப்பட்ட. நம்ம இந்தியாவில உள்ள கணக்குப்படி 4:30 மணி இஸ் நாட் வெரி லேட் இல்லையா? 4:30 மணிக்கு எழுந்துக்கலாம். நம்ம எல்லாருமே மோஸ்ட்லி எல்லாருமே மிடில் கிளாஸா தான் இருக்கும், யாரும் சின்ன பசங்க இல்ல. அப்ப என்னன்னு பழகணும், கொஞ்சம் கொஞ்சம் பழகினா உங்களுக்கு தான் நல்லதா இருக்கும். அப்ப அந்த டைம்ல நம்ம ஜப்பா பண்ணினா, பிரம்ம முகூர்த்தத்துல ஜப்பா பண்றது இன்னும் நல்ல எஃபெக்டிவா இருக்கும். ஓகே, அப்ப இது வந்து ஒரு பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததே ஆகும். மாதாஜி நான் பாக்குறேன் காலையில. யாரு மாதாஜி? மாதாஜி நான் பார்க்க மாட்டேன். நான் பாட்டுக்கு ஜப்பம் பண்ணுவேன், பகவானை பார்ப்பேன். அப்படி நடுநடுல ஜப்பம் ஒரு மாதிரி முடிப்பேன் இல்லையா? ஏதோ மெசேஜ் போடணும்னா அது போடுவேன். ஒரு பிரேக், எனக்கு வேண்டிய ஒரு 2-3 மினிட்ஸ் பிரேக் எடுத்துவேன். திரும்பியா கண்ணு முடிந்து அப்படி போட்டு பண்ணிட்டே இருப்பேன். அப்ப அந்த டைம்ல யாரோட இப்படி பார்த்தேன்னா பார்த்துட்டு என்னோட வேலையை ஆரம்பிக்க அந்த மாதிரி பண்ணணும். அந்த மாதிரி பண்ண இல்ல, யாருக்கும் நம்ம ரிப்போர்ட் கார்டு எல்லாம் கொடுக்க போறது இல்ல. நம்ம இந்த வழி காட்டியிருக்கோம், ஃபாலோ பண்ணா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். ஒரு 17.12 இது யாரு இருக்கு பாருங்க, அம்புஜவள்ளி மாதாஜி. மாதாஜி ஆர்லதா மாதாஜி எடுக்கிறா வேர்டு நான் படிக்கிறேன். படிவா ஆர்லதா மாதாஜி. அபிசிந்தாய துப்பலம் தாம் சம்பார்த்தம் அபிசேவயத் இஜ்யதே பரத சிரேஷ்ட தம் யங்யம் வித்தி ராஜசம். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கு? ஆனால் ஏதேனும் பௌதிக நன்மையை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனை ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவார்கள். ஏதோ யாரோ சொல்லியிருப்பா, ஒரு ஜோதிஷன் சொல்லியிருப்பா, வந்து ஜோதிடம் பாக்குறான், இந்த ஒரு யஜ்ஞம் பண்ணு, ஒரு யாகம் பண்ணு, ஒரு பூஜை பண்ணு, கணபதி ஹோமம், சுதர்ஷன ஹோமம், ஏதாவது சொல்லுவா. இது பண்ணினா உனக்கு வந்து ஒரு பணம் கிடைக்கும், இது பண்ணினா உனக்கு ஏதோ தீமை போகும், ஏதோ பலன், அந்த பலன் வேண்டி சொல்லியிருப்பா. அதை நம்ம பண்றோம்னா என்னது, அவங்க அந்த மாதிரி பண்ற எண்ணத்துல பண்றவங்க ரஜோகுணத்துல இருக்காங்க. ஏன்னா ஒரு பொருளுக்கு ஆசைப்பட்டுதான் நம்ம அதை பண்றோம். பண்றது தப்பு கிடையாது, ஆனா பொருள் சார்ந்து நம்ம வந்து வேணும்னு வேண்டி நம்ம அதை பண்ணும்போது என்ன ஆயிடும்னா ரஜோகுணத்துக்கு போறோம். பட் நமக்கு என்ன தோணும், ஆஹா நான் நல்ல காரியம்லாம் பண்றேன், நான் வந்து சத்துவகுணத்துல இருக்கேன், நமக்கு வேணா தோணிக்கலாம். பட் இட் டசன்ட் கம் அண்டர் ரஜோகுணம். ஐ மீன் சத்துவகுணம். நம்ம ரஜோகுணத்துல இருக்கோம். டியூட்டி பண்ணணும், பண்ணலாம். ஒரு இதை வந்து எதிர்பார்த்து பண்ணக்கூடாது. இல்ல தற்பெருமை, யாரும் பண்றது இல்லை, இப்ப நான் பண்றேன், இப்ப என்னோட நான் பண்ணி காட்டுறேன், அந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க இல்லையா? அதுவெல்லாம் தற்பெருமைக்க வேண்டியல, டியூட்டி மென்ஷன் பண்ணலாம். எஸ். அடுத்தது யாரு? அம்புஜோலி மாதாஜி. லதா மாதா இப்ப படிச்சீங்க இல்லையா? டவுன் பண்ணிக்கோ, திரும்பி அப்புறமா ரேஸ் பண்ணுங்க. படிச்சாச்சுன்னா டவுன் பண்ணிக்கோ, நான் பண்ணிடுறேன். படிங்கோ அம்புஜோலி மாதாஜி படிங்க. விதிஹீனம் அஸ்துஷ்டான்னம் மந்திரஹீனம் அதர்ஷினம் ஸ்ரத்தா விரஹிதம் யஜ்ஞம் தாமசம் பரிஷதே. அப்ப இதுல என்ன சொல்லிருக்கு? சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணை இன்றி, நம்பிக்கையுமின்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. அப்படின்னா என்னது? சாஸ்திர விதிகளை என்ன கொடுத்துருக்கோ அதை பண்ண மாட்டோம், ஆனா அதுக்கு இல்லாம இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருப்போமா. அப்புறம் பிரசாதம், அதுக்கெல்லாம் என்ன பிரசாதம், எல்லாரையும் கூப்பிட்டு பிரசாதம் கொடுக்கணும். இல்ல அதுக்கெல்லாம் எனக்கு செலவு பண்ண முடியாது, நான் வந்து இந்த விதி சொல்லியிருக்கா, அதை பண்ணினா எனக்கு இது கிடைக்கும், அப்ப அந்த விதி நான் பண்ணுவேன், அவ்வளவுதான். இப்ப பிரசாத விநியோகம் கிடையாது, வேத மந்திரங்கள் உச்சாடனம் இருக்காது, சரியா பண்ண மாட்டான். புரோகிதர்களுக்கு ஒழுங்கா தட்சிணம் பாபாவனா 1000 ரூபாய் கட்டணும், என்ன நீ இவ்வளவு எல்லாம் ஜாஸ்தி. புரோகிதர்களும் சண்டை போடுவா, எவ்வளவு பேரை நான் பாத்திருக்கேன். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். பாவம் அப்ப பிழைக்கிறதே அந்த இதுலதான், அந்த ஒரு ஞானத்துல. அந்த அவங்க இல்லைன்னா நம்மளால பண்ண முடியுமா? அந்த மாதிரி கரெக்டா அவ பேசுற போல அந்த ஸ்லோகம் நம்மளால பண்ண முடியுமா? போக முடியாது. அதுக்குன்னு அவ இருக்கா. அது மாதிரிதான் அவங்க லைஃபே. ஒரு இதெல்லாம் வேதங்கள் எல்லாம் கற்று வேற ஏன் அவளும் தான் ஒரு ஐடி கம்பெனி போலமே, அவளும் நல்ல காலேஜ் படிச்சு நம்மளுக்கு காம்படிஷன் அவளும் வந்திருக்கலாம். பட் அவ வரல. அவ இதுதான் வேத அத்தியாயனம் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கா. அவ எதுக்கு அந்த மாதிரி படிக்கிறான்னா நமக்கு உதவுறதுக்காக. அப்ப நமக்கு வந்து நல்லா படிச்சு நம்ம முன்னுக்கு வந்துட்டோம், நிறைய பணம் சம்பாதிச்சிருக்கோம்னா நம்ம என்ன பண்ணோம், அவ பண்ற தொழிலுக்கு அது ஒரு இது மாதிரி நம்ம கொடுக்கணும். அவ கேட்டதுக்கு ஒரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா சந்தோஷப்பட்டு வாழ்த்துட்டு போவா. நம்ம வருஷத்துக்கு ஒருக்கா பண்றோம், இல்ல வருஷத்துக்கு 2 டைம் பண்றோம், வாட் எவர்.
அது அவளை திருப்திப்படுத்தினா அவ ஒரு என்ன மனசார வாழ்த்து, வாயால் வாழ்த்தி இப்ப நமஸ்காரம் அதெல்லாம் பண்ண வேண்டாம். மனசார அவங்க திருப்தியோட போனாலே நமக்கு வந்து நல்லது வரும். சோ அவங்க வந்து தமோ குணத்துக்காரங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தட்சணையும் சரியா கொடுக்க மாட்டாங்க, வந்தவங்க எல்லாம் ஒரு மாதிரி அதிருப்தியோட போவா. அப்புறம் அந்த மாதிரி அப்புறம் நம்பிக்கையும் கிடையாது. என்ன நம்பிக்கை, இதெல்லாம் பண்ணினா நல்லது, எனக்கு ஒரு காரியம் ஆனும் அதனால பண்றேன். அந்த மாதிரி தமோ குணத்துக்காரங்க இருக்காங்க. அந்த மாதிரி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகிறது. சாரி, இதுக்கு முன்னாடி இந்த ஸ்டோரி தெரியல. சிவன் வந்து இவரோட என்ன பேரு, ஒரு அரக்கன் வந்து பஸ்மம், இவர் வந்து பஸ்மம் கேட்கிறார். எனக்கு வந்து பஸ்மம் பூசிகள், இவர் பஸ்மம் தானே பூசிப்பார். அவர் பஸ்மம் கேட்கும்போது அங்க வந்து பஸ்மம் இல்ல. அப்ப அவர்கிட்ட வந்து பஸ்மாசுரன், அவர் பேரு பஸ்மாசுரன். அப்ப அவர் வந்து பஸ்மாசுரனை கிரியேட் பண்ணி எனக்கு போய் பஸ்மம் கொண்டு வாங்க, பஸ்மமே இல்லைன்னு அவர் போயிட்டு இருக்கிற சிமெட்ரியில இருந்து போயிட்டு நிறைய பஸ்மம் மூட்டை மூட்டையா கொண்டு வர்றார். அப்புறம் பாத்தீங்கன்னா பஸ்மம் எல்லாம் கதம் அப்படின்னா என்னது, எல்லாம் இது தீர்ந்து விட்டது. அப்போ வந்து இல்லை பகவானே, பஸ்மமே இல்லை, எனக்கு வந்து என்ன பண்ணலாம் தெரியல அப்படின்னு. ஓஹோ அப்படியான, அப்ப ஒரு காரியம் பண்ணுங்க, எனக்கு வந்து ஒரு வரம் கொடுங்க, நான் வந்து யாரோட தலையில அப்படி கை வைக்கணும்னா அவங்க வந்து அப்படியே இறந்து போயிடுவாங்க, பஸ்மம் ஆயிடுவாங்க. இறந்து போறது மாத்திரம் இல்ல, அவங்க பஸ்மம் ஆயிடுவாங்க. அப்ப எனக்கு உங்களுக்கு நிறைய பஸ்மம் கொடுக்கலான்னு. இவர் என்ன, சிவ பகவான்லாம் எப்படின்னாக்கா ரொம்ப எல்லாமே தேவர்கள் எல்லாருமே அப்படிதான், ரொம்ப காருண்யம். ஆகா இவனை எவ்வளவு ஜபிக்கிறானேன்னு சொல்லி என்ன வேண்டும் மகனே எல்லாம் கேட்டா என்ன கேட்டாலும் கொடுத்துடுவான். அந்த மாதிரி ஓ சரி என்ன கொடுத்துட்டேன் அப்படின்னு. அரக்கர்களுக்கு மூளை கம்மி. அவங்க என்ன பண்ற, ஆஹா எனக்கு எல்லாம் அந்த இது வந்து விட்டு, சரி நான் இது ஒர்க் பண்றதா இல்லையா பக்கத்துக்கு என்ன பண்றான், சிவனோட தலையில கை வைக்க போறான். சரி அது ஒர்க் பண்றதா இல்லையா பாக்கலான்னு. ஐயோ சிவன் ஓடி அப்புறம் வந்து இவர்கிட்ட தான் வர எல்லாரும் என்ன கடைசியில கிருஷ்ணர்கிட்ட தான் வந்து சரணடைந்து, ஐயோ எனக்கு இப்படி பண்ணிட்டான், நான் வந்து வரம் கொடுத்துட்டேன், பாவம் நல்ல இதா மிஸ், எனக்கு பஸ்மம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்டோன்னு நான் இறக்கப்பட்டு நான் கொடுத்து விட்டேன், என்ன பண்றது அப்படின்னு. அப்ப அவர் என்ன பண்றாரு கிருஷ்ணர், சரி அவர்கிட்ட தான் நிறைய ஐடியாஸ் இருக்குமே. ஓகே, மோகினி ரூபத்துல வர்றாரு. மோகினி ரூபத்தை வந்து ஆட்டம் பாட்டம் ரொம்ப ஆடி இப்ப வந்து இப்ப மயங்கிடுறான். அசுரர்களுக்கு தான் மூளை கிடையாது. அவன் வந்து அந்த இது பெண்ணை பார்த்தோன்னு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்து, எனக்கு வந்து உனக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு என்ன அப்படி நான் ஆடுறா போல இல்ல, நீ ஆடு, எனக்கு திருப்தி ஆனப்பறம் நானே வந்து கல்யாணத்துக்கு ஏசி சொல்றேன் அப்படின்னு. அப்புறம் ஆடி ஒரு லெவல் வந்தப்பறம் என்னது, அவ வந்து ஒரு ஆட்டத்தோட ஒரு அபிநயத்துல கை வைக்கிறான். இவ எப்படி பண்றாலும் அதே போல அவர் காப்பி பண்றான். அந்த யாரு அந்த ராட்சசன், அவன் வந்து தலையில அப்படி கை வைக்கிறாப்புல வச்சோன்னா அவன் தன்னோட தலையில கை வைக்கிறான், அவனே பஸ்மம் ஆயிடுறான். அப்படி அது ஒரு கதை. இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பட் இது பார்த்தோன்னு எனக்கு சொல்லணும்னு தோணுது. ஓகே, அப்ப தானத்தில் முக்குணங்கள். சத்துவகுணத்துல இருக்கிறவா எப்படி, கடமையினால் செய்வது, எதிர்பார்ப்பின்மை, தகுந்த இடம் காலம் தகுந்த நபருக்கு கொடுக்கணும், அது வெறும் இன்மை. ரஜகுணத்துல இருக்கிறவா எப்படி என்ன பண்ணுவா, பிரதிபலன் எதிர்பார்த்து செய்தல், அனுபவிப்பதற்காக செய்தல், வேண்டா விருப்பாக செய்வது, அப்படி அந்த மாதிரி இருக்காங்க. அப்ப தமோ குணத்தை வந்து தூய்மையற்ற இடம், தகாத காலம், தகாத நபர், இது வந்து இனிமே வரும். இது வந்து அடுத்த இதுல போட்டிருக்கலாமா இருக்கும். எஸ், ஓகே. உடலின் தவம். ஓகே, ஒரு விஷயம் யார் இருக்காங்க, அம்புஜனி மாதா படிச்சு ஆக்சுவலி ஹேண்ட் டவுன் பண்ணுங்க மாதாஜி. அப்ப உங்களோட ஃபேஸ் தான் முதல்ல வந்துட்டே இருக்கு. இப்ப 4-5 பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ணியாச்சு, பின்னாடி உங்க கை, இப்ப நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணாலும் பின்னாடி இருக்கும் உங்க கை. நீங்க டவுனே பண்ணலன்னா திரும்பி அவங்களே கூப்பிடுங்க. ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க, எல்லாரும் படிக்கணும், எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும். எஸ், ஸ்ரீதர் பிரபுஜி படிங்க. தேவத் பிஜ குரு பிராண்ய பூஜனம் சௌசம் ஆர்ஜவம் பிரம்மச்சரியம் அஹிம்சாம் ச ஷாரீரம் தவ உச்சதே. அப்ப என்ன சொல்ற, முழுமுதற் கடவுள் யாருக்கெல்லாம் நமஸ்காரம் பண்ணணுமாம், பூஜா, உடலின் தவம், உடலால நம்ம வந்து தவம் எப்படி பண்றது அப்படி. தவம்னா எக்ஸாக்ட்லி இதான் சொல்றேன், பகவானை நினைத்து என்ன பண்ணணும், எல்லாம் தவம் தான். 18 நாள் நம்ம படிக்கிறோம், இது தவம் தான், ஒரு விதத்தை தவம். முழுமுதற் கடவுள் யாரெல்லாம், முழுமுதற் கடவுள் அவளெல்லாம் வணங்கலாம். அதுக்கு பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான யாரு, தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாக நம்ம உடம்பால பண்ற தவம். இந்த மாதிரி வந்து புருஷாலாம் அந்த மாதிரி சாஷ்டாங்க நமஸ்காரம் அப்படிம்பாங்க. நம்ம வந்து பஞ்சாங்க நமஸ்காரம் நம்ம லேடிஸ் எல்லாம் வந்து பண்ணுவோம். ஃபுல் அங்கம் எல்லாம் தரையில தொடர்புல நம்ம பண்ண மாட்டோம். நான் வந்து பஞ்சாங்க நமஸ்காரம், இவங்க வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம். சஷ்டாங்க 6 அங்கம், நம்ம வந்து பஞ்சாங்கம். இந்த மாதிரி ஆச்சாரியாக்கெல்லாம் நம்ம வந்து மரியாதை செலுத்தணும், மாலை போட்டு அவர் காலை தொட்டு கும்பிடுறது, இதெல்லாம் பண்ணணும். ஆனா தூய்மையா இருக்கணும், எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும், அஹிம்சா அதுவும் கடைபிடித்து அந்த மாதிரி இருந்ததுனாக்கா அதெல்லாம் உடலால நம்ம செய்யற தவங்கள் ஆகுது. அடுத்தது 15 ரஞ்சிதா மாதாஜி. எஸ், படிங்க மாதாஜி. அனுத்வேக கரம் வாக்கியம்
சத்யம் பிரியசிதம் ச யத் ஸ்வாதயாய யஜனம் சைவ வாக்மயம் தப உச்சதே. ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ரஞ்சிதா மாதாஜி. பகவானோட கிருபை ரொம்ப இருக்கும் உங்களுக்கு, தெரிஞ்சுதா? ரொம்ப நல்லா படிச்சீங்க இப்போ, அதனால படிச்சுட்டே இருக்கணும்னா. ஓகே ஓகே மாதாஜி. அப்ப இதுல என்ன சொல்லிருக்க? உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்களாகும். என்னது? வாக்கு, நாக்குல பேச்சு. பேச்சு எப்படி இருக்கணும்? ரொம்ப உண்மையானதா பேசணும், இனிமையானதா பேசணும், நன்மை அளிப்பதுமாக பேசி யாருடைய மனசு துன்புறுத்தாங்க. எனக்கு பேசணும், எனக்கு தோணித்து நான் சொல்லியாச்சு, அது அப்புறம் உன்னோட இஷ்டம், அது நீ தப்பா எடுத்தனா எடுத்துக்கோ, அந்த மாதிரி எண்ணம் இல்லாம நம்ம பேசுறோமே இதெல்லாம் அவங்களுக்கு வந்து பயனளிக்குமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுறதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா, அவங்களுக்கு ஏதாவது உருப்படியான மெசேஜ் போறதா, அது மாதிரி பார்த்துட்டு தான் நம்ம பேசுறேன். எனக்கு மனசுல தோன்றது நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை இருக்கும். அது வந்து அரகன்ஸ்ல கொண்டு போய் விடும். பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகவே வாக்கின் தவங்களாகும். எஸ். அப்புறம் மனத்தின் தவம். எஸ். யார் எடுக்கிறீங்க? ஒரு நிமிஷம் பார்க்கிறேன். அரசு பிரபுஜி. எஸ், படிங்க பிரபுஜி. இது மியூட்ல இருக்கு. மனஹ பிரசாதஹ சௌம்யத்வம். சௌயம்யதம் மௌனம். சௌம்யத்வம் பிரபுஜி, கரெக்டா படிங்க. சௌம்யத்வம். சௌம்யத்வம். சௌயம்யத்வம் ஆத்மவிநிகிரஹ பாவசம் சுத்தி தபோ மானசம் உச்சியதே. படிச்சுட்டா? ஆடியோ ப்ராப்ளம் நினைக்கிறேன், கேட்கவே இல்லை. ஓகே, நான் ஒரு வாட்டி படிச்சோம். மன பிரசாத சௌமியத்வம் மௌனம் ஆத்ம விநிகிரஹ பாவ சம்சுத்தி இத்யேதத் தபோ மானசம் உச்சியதே. அப்படின்னா என்னது? திருப்தி, எளிமை, ரொம்ப திருப்தியா இருக்கிறது, எதுக்கு எடுத்தாலும் போரும், அந்த மாதிரி ஒரு திருப்தி. அப்புறம் எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். இந்த மாதிரி இருந்ததுனாக்க என்னது? மனசு வந்து மனசால நம்ம எப்படி தவம் பண்ணலாம். இந்த ஒரு ஸ்டோரி கூட இருக்கு இல்லையா? இவர் வந்து என்னது, வியாசர் தானே? வியாசர் அல்ல, அவர் ஏதோ ஒரு முனி, என்ன பேரு மறந்து போயிட்டேனே. கிருஷ்ணா. யாரு? சுக்கமுனி. சுக்கமுனியா? சுக்கமுனியா? இவர் வந்து அம்மாவோட கர்ப்பத்திலேயே இருந்தார் 16 years, then he came out. அது இல்ல, இது வந்து என்னன்னா எல்லா ஸ்திரீகள்லாம் குளிச்சுன்னு இருக்கா. சோ இந்த முனி பேர் மறந்து போய், because I am not prepared for the story. நான் சும்மா இதை பார்த்தோட. That is Vyasadevar. When Vyasadevar came, they were ashamed, but சுகதேவரா? ஓகே. சுகதேவர் இவரு இவருக்கு வந்து பாகவதம் சொல்றாரு, அதானே? இவங்க வந்து இந்த லேடிஸ் எல்லாம் பிடிப்பாங்க, ஆனா இவர் வந்து தன்னுடைய இதுல வருவார், உடைகள்லாம் இல்லாம வருவாரு. அப்பயும் அவங்க ஒன்னும் இது வெக்கப்படாம இது பண்ணுவாங்க, தானே? ஆமா, சுகதேவர். அதான் சுகதேவர் தான். அவருதான் சுகதேவர் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் வந்து நடந்து போகும்போது இவெல்லாம் ஒண்ணும் கண்டுக்கவே மாட்டா. அதுக்கு என்ன, சின்ன பிள்ளை போறது, சின்ன பிள்ளைன்னு இல்ல, அவர் அந்த பிரம்ம நிலையில ஒரு மாதிரி அந்த ஒரு டிரான்ஸ்ல போயிட்டு இருக்காரு. ஆனா அதே அவ அப்பா இவர், இந்த முனியோட பேர் தான் நான் கேட்டேன். இவர் வந்து வரும்போது மானத்தை மறைத்து, வியாசதேவரா? ஓகே. அவர் மானத்தை மறைத்து எல்லாம் பண்ற. அப்ப அவருக்கு அதிசயமா இருக்கு, நான் இவ்வளவு கொண்டு கழவன், நீங்க எங்களை என்ன பார்த்து நீங்க இந்த மாதிரி மானத்தெல்லாம் மறைச்சுக்கிறீங்களே. என் பிள்ளை போறான், 16 வயசு குழந்தை, அவன் போறான், அவனை பார்த்து. அப்ப இவர் சொல்றான், அவனுக்கு வந்து அந்த இந்த நிலையில இருக்கான், அவனை பார்த்து எங்களுக்கு எல்லாம் ஒன்னும் இதே கிடையாது, அவனுக்கு அந்த ஒரு இதுல இல்ல, அவன் யாரை பாக்குறானே அவனுக்கு தெரியாது, அந்த ஒரு நிலையில போறான் அப்படின்னு. அவ்வளவு பெரிய ஸ்டான்ச் தவம் பண்ற ஒரு ஆளு. ஓகே. அப்ப திருப்தி, எளிமை, மௌனம், சுயக்கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். மனசை வந்து இந்த மாதிரி இதை வச்சு எளிமையா இருக்கணும், மௌனமா இருக்கணும், சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். இந்த மாதிரில இருந்ததுனாக்கா திருப்தியாவும் இருக்கணும். எப்போ கண்டென்ட்மெண்ட் எல்லாம் சொல்றோமே அதுதான். ஓகே. தவங்கள் என்னெல்லாம்? 17.14, 15, 16 அதுல என்ன கொடுத்திருக்கேன்? உடலால் எப்படி தவங்கள் பண்றது? முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய், தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை, இந்த மாதிரி ஃபாலோ பண்ணினா உடலால நம்ம வந்து தவங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு. வாக்கு எப்படி, பேச்சு எப்படி இருக்கணும்? உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான
பேச்சு பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு அப்படி இருக்கணும். மனத்தால் எப்படி தவங்கள் பண்ண முடியும்? திருப்தியோடு இருக்கணும், எளிமையா இருக்கணும், மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை. நம்ம வந்து கிளீனா வந்து இருக்கணும். இன்டர்னல் கிளீனினஸ் as well as external. எஸ். பேச்சுகளின் முக்குணங்கள் என்னெல்லாம் இப்ப வந்தாச்சு, ரீகேப் தான் இதெல்லாம். சத்துவகுணம், சத்துவகுணத்தில் இருக்கிறவங்க பேச்சு எப்படி இருக்கணும்? சத்தியம், மகிழ்விப்பது, பயனுள்ளது. ரஜோகுணத்தில் இருக்கிறவ எப்படி பேசுறான் அதிகாரப்படுத்துவது, வதந்தி, சுயநல நோக்கத்துக்கானது. தமகுணத்தில் இருக்கிறவா பொய், தூண்டுவது, தீங்கிழைப்பது. அது வந்து தமகுணத்தில் இருக்கிறவா. பொய் பேசுறது, இந்த காசிப் பண்றதுன்னா தமகுணத்தில் இருக்கிறான். வதந்தி இங்கே வந்து ரஜோகுணம். எஸ். அப்புறம் 17.17. எஸ். யாரு இப்போ ஹேண்ட் ரைஸ்ட்? யாருமே இல்லையா? யாருக்கு இன்னும் யார் ஃபர்ஸ்ட் ரவுண்ட் செகண்ட் ரவுண்ட் படிக்கல அவெல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இப்ப யாரோ ஃப்ரீ ஆயிட்டீங்கன்னாக்கா. ஏன் ஸ்ரீபிரியா மதேஜ் படிச்சிட்டா இல்லையா ஒரு வாட்டி? ஒரே நிமிஷம். வேற யாருக்கோ படிக்கணுமா? நீலா மதேஜ் படிக்கணுமா? படிக்கணும்னா சொல்லுங்க. ட்ரை பண்றேன். படிங்க ஒரு நிமிஷம் நான் போடுறேன். ட்ரை பண்ணு, ஈஸி தான். ஸ்ரத்தையா பரையா தப்தம். ஸ்லோகம் வரல. வந்திருக்கேன். புக் இருந்தா புக்கும் பார்த்து படிக்கலாமே மாதாஜி. புக் இல்ல, வாங்கணும் நானு. ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். படிங்கோ. ஸ்ரத்தையா பரையா தப்தம். ஸ்லோகம் வரல. வரலையா? ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. வேற யார்ட்டையா நான் சொல்றேன்னா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணி. அவர் பிரபுஜி படிக்கிறாரா, உங்க வீட்டுக்காரர் படிக்கிறான்னு அவர் படிக்கட்டும். நீங்க படிக்கலாம். படிங்க பிரபுஜி படிங்க. ஸ்லோகம் கிளியரா இல்ல வர. ஜூம் பண்ணுங்க, அப்படி பெருசா ஜூம் பண்ணா படிங்க. படிக்க சொல்லுங்க. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்ரத்தாய பிரயாதப்தம் தபஸ்தத் தரிவிதம் நரே அபலாங்ஷி பிரிய யுக்தை சாத்விகம் பரிஷதே பரிச்சக்ஷதே. சுமார படிச்சது. ஒரு வாட்டி நான் படிக்கிறேன், கேட்டுக்கோ. ஸ்ரத்தயா பரயா தப்தம் தபஸ்தத் த்ரிவிதம் நரைஹி அபலாகாங்ஷிபிர் யுக்தைஹி சாத்விகம் பரிச்சக்ஷதே. பரிச்சக்ஷதே தமிழ்ல தான் இருக்கு. நம்ம வந்து ஃபாஸ்டா படிக்கும் போது விட்டு போறது, ஏன்னா நம்ம பழக்கம் இல்லை இல்லையா? அப்ப அது வந்து நிதானமா படிச்சா வந்து ஓகே. இந்த ஹரே கிருஷ்ணா. இந்த 3 வகையான தவங்கள் என்னெல்லாம்? ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. என்ன மாதிரி இருக்கணுமா? ஜட லாபங்கள் வந்து எதிர்பார்க்க கூடாது. அப்புறம் நம்மளோட இலக்கு என்ன இருக்கணும்? நம்ம இவ்வளவு ஜபம் பண்றோம், எனிதிங், கோயிலுக்கு போறோம், இப்ப மங்களாரதி பாக்குறோம், ஜபம் பண்றோம், கோயிலுக்கே நம்ம போறோம், இஸ்கான் கோயிலுக்கு போறோம் வரோம்னா என்னது? பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு நம்ம வந்து இந்த மாதிரி பண்ண நமக்கு ஒரு தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் தான். பகவானுக்கு இவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்காரு, அதுக்கும் நம்ம இவ்வளவு சின்ன ஒரு இதாவது நம்ம பண்ணலாம். இந்த ஒரு பரிக்கிரமா, இப்ப இது வந்து பிருந்தாவன் பரிக்கிரமா சொல்லுவா. பரிக்கிரமானாக்க சுத்துறது, பிருந்தாவன் மலையை சுத்துவாங்க இல்லையா? அது வந்து காலால நடந்து சுத்துவாங்க. இப்போ பிருந்தாவன் பரிக்கிரமா, கோவர்தன், அது ஒரு மலை இருக்கு இல்லையா, கோவர்தன் மலை தூக்கினாரே, அதுதான் அந்த மலை. கோவர்தன் பரிக்கிரமா சொல்லுவா. அப்புறம் மாயாப்பூர் பரிக்கிரமா, மாயாப்பூர்ல இந்த மாதிரி பரிக்கிரமா. ஆனா இது கடல்ல அது என்னது ரிவரா தெரியாது, அதை வந்து ஓடத்துல போய் வந்து சுத்துவான். அந்த மாதிரி ஒரு பரிக்கிரமானாக்கா சுத்துறது, மலையை சுத்துறோம். பிருந்தாவன் மலையை சுத்துறாங்க, கோவர்தன் மலையை சுத்துறாங்க, இந்த மாயாப்பூர்லயும் வந்து சுத்துறாங்க. சோ இது வந்து ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல் பரமனையோட திருப்திக்கு மாத்திரம் நம்ம வந்து செய்யறது எல்லாமே. அந்த மாதிரி ஈடுபட்டுள்ள மனிதர்களால் உன்னத நம்பிக்கையுடன் செய்யப்படும் போது சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம சத்துவகுணத்துல இந்த மாதிரி தவம் எல்லாம் பண்றோம். அடுத்தது அம்புஜோடி மாதாஜி படிங்க. சத்காரமான பூஜார்த்தம் தபோதம்பேன சைவயத் கிரியதே தத்திக புரோக்தம் ராஜசம் சலம் அத்ருவம். 100% பர்ஃபெக்ட். ஓகே. சத்காரமான பூஜார்த்தம், மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். அப்படின்னா என்னது?
ஒரு வழிபாடு பண்றோம். ஆனா என்னது எனக்கு வந்து மானம், என்னது எல்லாரும் வந்து என்ன ஒரு மாதிரி பார்க்கணும். ஆஹா நீங்க பண்றீங்களா, ஆமா நான் தான் பண்றேன், அது ஒரு பெருமை. இல்லைன்னா எனக்கு அப்புறம் என்ன இருந்து அதெல்லாம் பண்ணி முடிச்சா ஒரு மரியாதை கிடைக்கும். அப்படி அந்த ஒரு எதிர்பார்ப்புல பண்றவங்க தற்பெருமை, அது வந்து ஒரு தற்பெருமை இருக்கும். அந்த மாதிரி எண்ணத்துல இருக்கிறவங்க எல்லாம் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி ஆகும். இது வந்து சஞ்சலம் மட்டும் அப்படின்னா என்னது, அதுல வந்து பூர்ண திருப்தி கிடைக்காது. திரும்பி இதை பண்ணும்போது பார்த்தா வேற ஒருத்தர் இதை விட நல்லா பண்றேன், நான் இதுதான் பண்ணேன், அந்த இது பண்ணிருக்கணும், நான் இன்னும் என் பேர் ஃபேமஸா இருக்கும், இன்னும் எனக்கு தற்பெருமை ஜாஸ்தியாகும். அந்த மாதிரி அந்த காம்படிஷன் இருக்கும், அதுல ஒரு திருப்தி இருக்காது. அது வந்து அந்த ஹாப்பினஸ் எல்லாம் எவ்வளவு தற்காலிகம் தான், கொஞ்ச நாளுக்கு இருக்கும். எல்லாரும் ஆஹா ஊகும்பா, அப்புறம் எல்லாம் மறந்துடுவா. அதுக்கப்புறம் வேற எவன் யஜ்யம் பண்றானோ அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்தா அவனா ஜெய் ஜெயக்கார் பண்ணுவா. இதெல்லாம் வந்து இந்த திருப்தி எல்லாம் ரொம்ப நிலைச்சு நிற்காது, சஞ்சலம். 17.90. எஸ், அம்புஜவள்ளி மாதாஜி லோவர் பண்ண மாட்டேங்கிறீங்க, நான் பண்ணிட்டேன். யஸ்ரீ பிரியா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. மூடாகிரஹேனாத்மனோ யத் மூடாகிரஹேண இல்ல, மூடகிராஹேனாத்மனோ யத் பீடயா கிரியதே தப பரஸ்யோத்சாதனார்த்தாம் வ தத்தாமசம் உதாஹ்ருதம். பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு முட்டாள்தனமாக முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாகும் என்று கருதப்படுகிறது. பினான்ஸ் பெர்ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபூலிஷ்னஸ். சில பேர்லாம் அப்படிதான் ஒத்தக்கால நிக்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது சம்திங் தேவை கிரியேட், ஒன்னும் ஸ்கிரிப்சர் எல்லாம் எழுதவே இல்லை. அந்த மாதிரி எல்லாம் அவள் இல்லை, நான் அவனே வருத்தி, அவனுக்குள்ள இருக்கிற ஆத்மாவையும் வருத்தி அந்த மாதிரி பண்ணும்போது அவெல்லாம் மூடர்கள், முட்டாள்தனமான காரியங்கள் பண்றாங்க. இவங்கெல்லாம் என்னது தாமசம், இவெல்லாம் தாமச பிரியாக, தாமச குணத்துல இருக்காங்க, தமோ குணத்துல இருப்பவையாக கருதப்படுகிறது. 17.20 யாருக்காங்க? ராஜேஸ்வரி மாதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாதத்வம் இது யத்தானம் தீயதே அனுபகரிகாரினே தேசே காலே ச பாத்ரே ச தத்தானம் சாத்விகம் சம்ப்ருதம். அமிர்தம் இல்ல, ஸ்மிருதம். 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 தமிழ்லாம் நல்லா படிக்கணும் மாதாஜி, இல்லையா? அப்பதான் நமக்கு வந்து சான்ஸ்கிரிட் வந்துடும் நமக்கு. ஓகே, நல்லா படிச்சாலும் லாஸ்ட்ல சம்ருதம் பண்ணிட்டேன். ஓகே, இப்ப பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில், அதுதான் ரொம்ப இது இம்பார்ட்டன்ட். தேசே காலேச்ச பாத்திரேச்ச அப்படி வரும். தேசம்னா என்னது? இடம். கரெக்டான இடத்தில் கரெக்டான காலத்தில் கரெக்டான பாத்திரம்னா என்ன அர்த்தம்? நம்ம பாத்திரம் இல்ல, கரெக்டான கேரக்டர், ஒரு ஆளுக்கு சரியான ஒரு ஆளு, சரியான ஒரு இடம், சரியான சமயத்துல இடத்துல, இடம் காலம் ஆளுக்கு, அந்த மாதிரி முறையான தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது. இப்ப நம்ம ஏதோ ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒருத்தருக்கு முடியல, அவர் கேட்டு இங்க வராருனாக்கா, இல்ல அடுத்த மாசம் கொடுப்பேன், இல்ல இந்த மாசம் என்கிட்ட இல்லைன்னா அடுத்த மாசம் ஃபீஸ் கட்டி அவன் எக்ஸாம் எழுத முடியாது. அவனுக்கு கரெக்டா அந்த டைம்ல கொடுத்தாதான் எக்ஸாம் ஃபீஸ் கட்டினாதான் அவனுக்கு பேர் வரும். அப்ப அந்த மாதிரி நம்ம வந்து டைமும் பார்க்கணும், எந்த டைம்ல கொடுக்குறோம், எந்த இடத்துல கொடுக்குறோம், யாருக்கு என்ன தானம் கொடுக்குறோம். இப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு, இவர் வந்து இஸ்கான் டிவோட்டி தான் இது பண்ற புக்கு விநியோகம். நமக்கு வந்து இஸ்கான்ல அதான் ரொம்ப பிரதானமா கொடுத்துருக்கு. புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, அதை படிக்கிறாங்களா அது பரவாயில்ல, நீங்க புக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க. அவனுக்கு இப்ப தோணும் புக் இருக்கே படிக்கலாம், இப்போ ஒரு வருஷம், இப்போ 10 வருஷத்துக்கு அப்புறம் பகவத்கீதா எடுத்து படித்தோம்னா சரி 10 வருஷத்துக்கு அப்புறமாவது படிக்கலாமே. சோ அந்த மாதிரி அவங்க வந்து புக்கு விநியோகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. சோ இந்த இதுல வந்து அதுதான் டிபிக் பண்ணிருக்கு. அப்புறம் என்னது, சரியான நபருக்கு தகுந்த இடத்தில் முறையான இடத்துல இந்த மாதிரி டொனேஷன் பாக்ஸ்னு வச்சிருப்பா, லாக் அண்ட் கீழ இருக்கும். அந்த மாதிரி இப்ப நம்ம கோயிலே இப்போதெல்லாம் என்னது, இப்ப கோயில் கட்டுறா இல்லையா, அந்த கோயில் கட்டுறதுக்கு பணம் கொடுத்தோம்னா அது அந்த அக்கௌண்ட்ல தான் போகும், அவ வேற ஒண்ணுத்துக்கு யூஸ் பண்ண முடியாது. அப்ப எங்க போறது, கரெக்டான இடத்துக்கு நம்ம வந்து டொனேஷன் கொடுக்குறோம். அது எங்க போறது, ஒரு கோவில் கட்டுறதுக்கு. இந்த கோயில் வருஷத்துல ஒரு நம்ம போனப்புறம் நம்ம அடுத்த ஜெனரேஷன்ல அந்த கோயிலுக்கு வந்து போறதுக்குள்ள இதெல்லாம் இருக்கும். நம்ம பெருமையா சொல்லிக்கலாம், அதனால என்னால் முடிஞ்சதை பண்ணினேன், அந்த இஸ்கான் மங்களூர் கோயில் கட்டின்னு இருந்தாங்க நான் கொடுத்தேன். அதனாலதான் நம்ம இதுலயும் கும்பாபிஷேகம் அந்த மாதிரி எல்லாம் வரும்போது நம்ம எல்லாம் டொனேஷன் பண்றோம். அவ்வளவு நல்லது. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது, அந்த நல்ல இது பண்ணும்போது அதுல எல்லாம் நம்ம அந்த மாதிரி சேரிட்டி கொடுத்தா ரொம்ப பலன் இருக்கும். அப்படி அப்ப அந்த மாதிரி தானம் கொடுக்கறதும் சரி, இடம் தானம் கொடுக்கும்போது இடம்
முறையான இடத்தில் முறையான காலத்தில் தகுந்த நபருக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது அந்த மாதிரி கொடுத்ததுன்னா அவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்காங்க. அடுத்தது என்ன 17 யாரு? ரஞ்சிதா மாதாஜி. 6 தான் இன்னைக்கு ரஞ்சிதா மாதாஜி. நல்ல ஃபார்ம்ல இருக்கீங்க, படிங்க. प्रत्युपकारां कार्तं फलम् उद्दिश्य वा पुनः तीयतोपचार परिक्लिष्टं तत्तानं राजसां स्मृतं. வெரி நைஸ், வெரி நைஸ். கொஞ்சம் கொஞ்சம் நல்ல ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் மாதாஜி. முதல்ல படிப்பேன் நினைச்சேன், தமிழ் தான் முதல்ல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இப்ப நல்ல தமிழ் வந்து ஒன்லி இந்த தே எல்லாம் தோ சொல்றேன், அது ஒண்ணு கரெக்ஷன் பண்ணோம்னா அது வந்து தே மாதாஜி ஸ்கிரீன்ல கிளியரா இல்ல. ஓகே ஓகே, உங்களுக்கு மொபைல்ல படிக்கிறீங்க. ஓகே, அதனாலதான் மாதாஜி. வேற எதுவும் அப்படி இது என்னது? பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. இப்ப இந்த இதுல என்ன கொடுத்திருக்காரு? ஒருத்தன் வந்து தானம் கொடுக்கறது ரெடியா இருக்கான், ஆனா என்ன ஃபர்ஸ்ட் செல்ஃபி எடுத்து விடுறேன், எனக்கு வந்து இந்த இது சோசியல் மீடியால எல்லாம் போடணுமே, Facebook, இன்ஸ்டா அதுல எல்லாம் போட்டு பெருமையை அடிச்சு எல்லாரும் லைக் பண்ணி அதை கமெண்ட் பண்ணி அதுல எல்லாம் எனக்கு போடணும், அழகு அதெல்லாம் செல்ஃபி எடுக்கிறேன், இவாளுக்கு எல்லாம் கொடுக்குறேன். அந்த சின்ன குழந்தை பாவம், ஐயோ சாப்பாடு இருக்கேன்னு எடுத்துக்க அது பாக்குறான், அப்படியே வெயிட் பண்றது அந்த குழந்தை. இவனும் கையில எப்ப என் கையில அந்த பைய தருவான்னு இவனும் பார்த்துட்டு இருக்கான். அவன் கொடுக்குற வழியாவே இல்லை, அவன் வந்து போட்டோ எடுத்து ஃபர்ஸ்ட் அதுல அவன் திருப்திப்படுறான். அது வந்து ரஜோ குணத்தை இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. கொடுக்கணும்னா இந்த கைக்கு கொடுக்கறது வேற கைக்கு தெரியக்கூடாது, வலது கையால கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். ஆனா நம்ம கொடுக்கறதுக்கு முன்னாடி தம்பட்டம், அப்புறம் கொடுத்தப்புறம் அதோட தம்பட்டம், அதனால பண்றவங்க வந்து இது ரஜோ குணத்துல இருக்காங்க அப்படின்னு. இது மாதிரி பண்ணக்கூடாது. அப்புறம் என்னது 17.22 ஜீவகுமாரி படிங்க. हरे कृष्णा। अदेशकाले यत्तानाम् अभात्रेभ्यश्च तीयते असत्कृतम् अवज्ञातम् तत्तामसम् उदाहृतम्। हरे कृष्णा। हरे कृष्णा। இப்ப இதுல வந்து நல்லா பார்க்கலாம். நம்ம வந்து அதேஷ, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்து தேசன்னு போட்டிருந்தது, இங்க அதேசனா என்னது? சரியான இடம் இல்லாத இடத்துல. அப்புறம் இது கண்டினியூஸா காலே போட்டதுனால, இல்லாட்டா இது தனியா எழுதிருந்தா அக்காலே, அந்த மாதிரி செய்யற தானம். அப்பாத்திரன்னு சரியான நபருக்கு கொடுக்காதது, தீயதே, அதெல்லாம் வந்து குத்ததெல்லாம் என்ன ஆகுமா? அசத்துக்கு போகுமா. நல்ல குணம் சத்து, ஆப்போசிட் என்னது? அசத். அந்த மாதிரி ஆயிடும். தூய்மையற்ற இடத்தில் முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்று வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த போட்டோல என்ன கொடுத்து, ஹெல்ப், ஐ நீட் மணி ஃபார் வீடு, இது மாதிரிலாம் அங்க ஃபாரின் நிறைய பார்க்கலாம். சில பேர்ல இந்த மாதிரி எழுதி உட்கார்ந்து இருப்பா. வீடுனா என்னது? இது சரஸ் காஞ்சா அந்த மாதிரி போதைப் பொருள், அந்த போதைப் பொருள் வேணும், அதுக்கு வேண்டி பணம் கொடுங்கன்னு பிச்சை எடுக்கிறான். தெரியாதுக்கு இந்த சின்ன குழந்தை பேரோட இதுல பார்த்தேன், குழந்தை கொடுக்குறா போல ஒரு போட்டோ போட்டிருக்கேன். குழந்தைகளுக்கு தெரியுமா இதோட என்னது அப்படின்னு? பக்கத்து பார் இருக்கு, அப்ப அந்த மாதிரி ஆளுக்கு நம்ம கொடுத்தோம்னா என்னது? அவன் பார்ல போய் தண்ணி அடிப்போம். நம்ம காசு, நம்ம உழைத்த காசு அவனுக்கு கொடுத்து அவன் அந்த கெட்ட இதுல போச்சுனாக்கா அந்த பலன் யாருக்கு போகும்? அவனுக்கு போறதோ இல்லையோ, நமக்கு கண்டிப்பா அதோட பலன் வரும். நம்ம சொன்ன நம்ம என்ன தப்பு பண்ணினோம்? நான் ஒன்னும் தப்பே பண்ண, நான் தண்ணி அடிக்கவே மாட்டேன், சிகரெட் குடிக்க மாட்டேன், நான் நம்ம போதை பொருள் எல்லாம் குடிக்க மாட்டேன் அப்படின்னு. பட் நீ வந்து யாரையும் ஊக்குவிச்சிருக்க, நீ யாருக்கோ கொடுத்து அவன் உன்னோட பணத்தால யூஸ் பண்றான். அப்ப அந்த பாவம் நமக்கு தான் வந்து சேரும். அதனால நம்ம கொடுக்கறது கரெக்டான இடத்தில் கரெக்டான ஆளுக்கு கரெக்டான சமயத்துல கொடுக்கணும். இந்த மாதிரி ஆளுக்கெல்லாம் கொடுக்க கூடாது. அப்ப அதெல்லாம் அசத், இட் இஸ் நாட் சத்திய குணம், அசத்து அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொடுக்க கூடாது. சோ நடத்தை முகுணங்கள் என்னது? சத்துவகுணம் மரியாதை, கடமையாய் வழிபாட்டை செய்வது. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க தன்னல நோக்கங்களுக்கான மரியாதை, சுய புகழ்ச்சிக்கான விருப்பம். தமோ குணம் மற்றவர்களை அழிப்பதற்கான சக்தி. நான் இருந்தாலும் எனக்கு ஒரு கால் போனாலும் பரவாயில்ல, அவனுக்கு வந்து 2 கால் போனோம், நீ ஏதோ இது பண்ணணும், அப்ப அவனுக்கு எல்லாம் கால் நொண்டி ஆயிடுவோம், உடஞ்சிடும் அப்படின்னா பரவாயில்ல, அதுக்கு நீ என்ன பண்ணணும்னா உன்னோட ஒரு காலா இருக்கணும்னா பரவாயில்ல, என்னோட ஒரு கால் எடுத்துருங்க, அவனுக்கு 2 காலம் போகணும். இந்த மாதிரி எண்ணமும் இருக்கு நிறைய பேருக்கு. அவன் என்னோட எனிமி, அவன் அழிஞ்சு போகணும். அதுதான் அழிப்பதற்கான சக்தி பெற வேண்டி தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொள்ளுதல். இந்த மாதிரி இருக்காங்க சில பேர் தமோ குணத்துல. எஸ். அப்புறம் என்னது 17.23 அரசு பிரபுஜி. எஸ், படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஐம் வெரி ஹாப்பி. இந்த ஓம் தத் சத்துங்கிறது எனக்கு வருது ஆக்சுவலி. ஓம் தத் சத் இது நிர்தோஷோ
निर्देशो ब्रह्मणस्त्रिविध स्मृतः ब्रह्मणस्त्रिविध संवृतः स्मृतः प्रहामनस्तेन वेदाश्च यज्ञानश्च विहिताः पुरा. yes. Okay. அப்ப படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத்தத் என்னும் 3 சொற்கள் பரமபூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஓம் தத்சத் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஓமான்னு சொல்லுவோம். ஓம் சொல்லிட்டு ஒரு அடுத்தது ஏதாவது இருக்கும். நம்ம சிவாய் சொல்லுவாங்க, ஓம் கணபதியை நமக சொல்லுவாங்க, ஓம் ஏதாவது இருக்கும். ஆனா ஓமே எதை குறிக்கிறது? கிருஷ்ணாவை தான் குறிக்கிறது. சோ இந்த மாதிரி எல்லா வேதங்களும் இந்த மாதிரி குறிப்பிட்டிருக்கு. இந்த 3 மந்திர எழுத்தும் கொடுத்திருக்கு. வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. இப்போ நம்ம வந்து ஸ்லோகம்லாம் சொல்லும்போது இந்த ஓம் தத்ச சொல்லுவோம். எஸ். அடுத்தது 17.24. எஸ். அம்புஜாவளி மாதாஜி படிங்க. தஸ்மாத் ஓம் யுதா கிருத்ய யஜ்ஞதானாதப கிரியா பிரவர்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். சாஸ்திரங்கள் கொடுத்திருக்கு. அப்ப எதுவும் அதையும் இப்படிதான் இருக்கு, ஓம் சொல்லிட்டுதான் இருக்கு. அதே முறையில அந்த முறையை நம்ம வந்து பண்ணிட்டு வரவங்க வந்து ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். எஸ். வந்து சத்துவகுணத்துல இருக்காங்க. எஸ். அடுத்தது ஆல்மோஸ்ட் கமிங் டு an end. 25. ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. हरे कृष्णा. तत् इत्यनतिष्ठान्ताय फलं यच्च दभ क्रिया दान क्रियाश्च विविधा क्रियन्ते मोक्ष பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத் என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். இப்ப இந்த தத் சத்துனா சத்தியம். தத் இந்த நம்ம என்ன தானம் கொடுக்கிறோம், இந்த யாகம் பண்றோம், அது சோ பலனை எதிர்பார்க்காமல் அந்த மாதிரி செய்யும் போது என்னாகும், அந்த மாதிரி அந்த தத்து என்னும் சப்தத்துடன் அந்த தவம் வந்து மேற்கொள்ளப்பட வேண்டும். அந்த மாதிரி செயல்கள் பண்ணினோம்னாக்க இந்த பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். நம்ம வந்து இந்த நான் பண்றேன் அந்த எண்ணம் இல்லாம நம்ம பண்ணுவோம். எஸ். அப்புறம் 26-27 யாரு இதற்கு இந்த டைம் யாருமே பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேங்கிறாங்களே, ஏன்? ரொம்ப கம்மி பேர். எஸ். என்ன எடுத்து தெரியலையே. ஒரு நிமிஷம் இருங்க மாதாஜி. யாரு படிக்கல அவங்களுக்கு கொடுக்க வேணும். இல்ல நான் சொல்லக்கூடாது மாதாஜி. ரஜோகுணம் இருக்கீங்கன்னு அர்த்தம். யாருக்கு படிக்கலையோ அதை பாத்துட்டு இருக்கேன். இல்லடா நானே படிச்சுட்டு போலாமே. எல்லா கிளாஸ்லயும் இங்க பாத்தேன்னா டீச்சர்ஸ் தான் படிப்பாங்க. அதான் எல்லாரும் கோக்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஹேண்ட்ரைஸ் பண்றது இல்ல. அவங்க ஏதோ தயக்கத்துல இருக்காங்க இல்லையா. நமக்கு படிக்க வருது, தைரியமா நம்ம படிக்கணும். அவங்க ஏதோ தயக்கத்துல இருக்காங்க. அப்படி எண்ணி நம்ம வந்து படிக்க வர்றதுன்னு இல்ல, படிக்க வரும்ன்றதுக்காக நான் சொல்றேன் மாதாஜி. படிக்கட்டா படிங்க மாதாஜி. ஹேண்ட்ரைஸ் பண்ணாதானே உங்களுக்கு குடிப்பேன் நான் சான்ஸ். படிங்க மாதாஜி, படிங்க. இப்ப பண்ணிருக்காள், படிங்க. படிக்கிறதே பண்ணிருக்கேன். படிச்ச உடனே ரைஸ் பண்றாங்களே எல்லாரும் லைன்ல நிக்கறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஹேண்ட்ரைஸ் பண்ணி வெயிட் பண்ணணும். உங்க சான்ஸ் வரும். படிங்க. உங்களுக்கு டபுள் 26-27 ரெண்டு படிங்க. ஓகே மாதாஜி, படிக்கிறேன். தத் பாவே சாது பாவேச தத் யுத் ஏதத் பிரயுக்திதே பிரயுக்யதே பிரஷ்யத்தே கர்மணி தரா சத் சப்த சப்த வார்த்த யுஷ்யதே யஞ்ஞே தபசி தானேஷ சதி சதிதி ஸ்திதி சோத்யதே கர்ம செய்வத அர்த்தியம் சத்யுத் ஏவா விதியதே. எஸ். ஹரே கிருஷ்ணா. பாலாஜி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபுஜி. இது 27 மாதாஜி. ஆமா. யக்ஞே தபசி தானேச்ச. படிங்க. அச்சா நான் ஏதோ சொல்லதான் வந்திருக்கீங்க. படிங்க. யக்ஞே தபசி தானேச்ச ஸ்திதி
सत्युच्यते कर्म चैव तदर्थीयं सत् इत्येवापि तीयते ஹரே கிருஷ்ணா. ரெண்டும் சொல்லுங்களா? ஓம் தத் சதிதி. தெரியுமா? அது புக் இருக்கா உங்ககிட்ட? இல்ல மாதாஜி, இல்ல. இல்லையா? அச்சா ஓகே, நான் சொல்லிடுறேன். இப்ப நீங்க அதை ரெண்டும் கரெக்டா படிச்சதுனால எனக்கு உந்துதல் வந்துடுது. நானே சொல்லிடுறேன். ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே ஸ்ரத்தாத்ரய விபாக யோகோ நாம சப்ததசோ அத்தியாயः. ஓகே, இதுவரை நீங்க கடைசி ஸ்லோகம். அது பக்திமயமான யாகத்தின் நோக்கம். பக்தியோட எந்த யாகம் பண்ணாலும் பக்தியோட இது பண்ணினாலும், யாகம்னு மாத்திரம் இல்ல, யாகத்தை தான் பக்தி பண்ணா மாலை ஜபிக்கும் போது பண்ண அது இல்ல. எது அட்டெண்ட், இப்ப 18 நாள் அட்டெண்ட் பண்றது ஒரு யாகம் தான். அதுவும் பக்தியோட பண்ணணும். அந்த மாதிரி நோக்கத்துடன் பண்ணி பூர்ண உண்மையை இது சத் என்று சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவருக்கு சத் எனப்படுகிறார். செய்பவரும் சத் எனப்படுகிறார். ஓகே, மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம் தவம் மற்றும் தானத்தின் செயல்களுக்கு சத் என்று அழைக்கப்படுகிறது. இப்ப எதுக்கெல்லாம் சத்து? பூர்ண உண்மையை தெரிஞ்சுட்டு நம்ம நல்ல தியானத்தோட பண்றோம், பக்திமயமா பண்றோம், அதுக்கு ஒரு சத்துன்னு சொல்றாரு. அந்த மாதிரி சத்துன்னு அந்த ஒரு பேர் இருக்கு. அப்புறம் என்ன, யாரு யாகம் செய்யறாங்களோ அவங்களும் சத்தியமா அவங்க பண்றாங்க, நல்ல உறுதியா பண்றாங்க. அப்புறம் மேலும் பரமபுருஷனை திருப்திப்படுத்துவதற்காக அவங்க செய்யப்படுற யாகம். அப்ப அதனாலயும் அது அந்த மாதிரி ஒரு தவமும் தானத்தின் செயல்களும். அந்த மாதிரி தானமும் எப்படி நான் பண்றேன், எங்கிட்ட இருக்குன்னு பண்ண. நிருகா ஸ்டோரி இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்னா, நிருகாலி அப்படிதான் எடுத்து இல்லையா, அவர் நான் பண்றேன்னு நினைச்சுதான் பண்ணாரே தவிர இது பகவான் எனக்கு கொடுத்திருக்காரு, அதுல இருந்து எடுத்து நான் கொடுக்குறேன். பகவான் எப்பவுமே இன்வால்வ் பண்ணிடணும் நம்ம என்ன செயல் பண்ணாலும். அப்ப என்ன ஆயிடுனாக்கா அவர் ஏற்றுவார். அந்த மாதிரி சத்துனம் அழைக்கப்படுகின்றன. அந்த மாதிரி தானமும் பகவான் நினைத்து பண்ணலாம். இப்போ இன்னும் ஒண்ணு இருக்கு, நான் அதுக்குள்ள முடிச்சுட்டேன். 28 நான் என்ன பார்த்தேன், இப்போ ஒரே நிமிஷம் 27 நினைச்சேன். ஒரே நிமிஷம் இருக்கா? பாலாஜி பிரபுஜி நீங்களே படிக்கோ. படிக்கிறேன். அஸ்ரத்யாஹுதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் ச யத் ஹசத் இத்யுச்யதே பார்த்த நச்சதத் பிரேத்ய நோஹிஹ. ஹரே கிருஷ்ணா. வெரி ஃபார் தி ஃபர்ஸ்ட் டைம் பிரபுஜி நல்லா படிக்கிறேன். வெரி ஃபர்ஸ்ட் கிளாஸ். ரஞ்சிதா மத நீங்களும் படிங்க. ஆசியா ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டா படிங்க. அஸ்ரத்ய சிதம் தத்தம் சுதம் தத்தம் தபஸ் சூல மதஜி சுத்தம் சுதம் தத்தம் தபஸ் தப்தம் கிருதம் ச யத் அசத் இத் யுச்சதே பார்த்த நசதத் வெரி நைஸ். பிதாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். பகவான் ஃபர்ஸ்ட் என்னது, நமக்கு ஃபர்ஸ்ட் டிவோஷன் வேணும். எது ஆரம்பிச்சாலும் டிவோஷனோட தான் நம்ம ஆரம்பிக்கணும். பகவத்கீதா கிளாஸா இருக்கட்டும், ஜபமா இருக்கட்டும், இல்ல யாகமா இருக்கட்டும், யஜ்ஞமா இருக்கட்டும், எது பண்ணாலும் ஃபர்ஸ்ட் பகவான் பேர்ல நம்பிக்கை வேணும். நம்பிக்கையோட ஆரம்பிக்கிற எந்த செயலும் அது அந்த அதெல்லாம் தான் நிலைக்கும். அதான் பகவான் போய் சேரும். அவர் நம்மளுக்கு கிரேஸ் பண்ணுவார். அசத் என்று அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம பண்றதெல்லாம் நம்ம வெளி உலகத்துக்கு வேணா காட்டலாம். நான் பூஜை பண்றேன், ஜபம் பண்றேன் அப்படின்னா, நான் 16 ரவுண்ட் பண்றேன் அப்படின்னா சொல்லலாம் பெருமையா. ஆனா என்னது, உள்ள நம்பிக்கை கிடையாது. அவளால் அதுக்கெல்லாம் என்ன பேரு, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. இந்த பிறவியிலே நமக்கு ஒன்றும் அதோட லாபம் கிடைக்காது. நல்லது வரும் அப்படிலாம் சொல்றோம். வேணும் ஜபம் பண்ணினா நல்லது வருதுன்னு சொல்றோம். எனக்கு ஒன்றும் காணுமேனா, ஸ்ரத்தை இல்லையே. நல்ல நம்பிக்கையோட பண்ண வரும். அப்புறம் இந்த பிறவியிலும் இல்லாமல் அடுத்த பிறவியிலும் அது கொண்டு போகும். இதான் சொன்னோம் இல்லையா, நம்ம இந்த சூக்ஷ்ம சரீரம் இந்த இது உடல்ல இருந்து போகும்போது சூக்ஷ்ம சரீரம் ஆத்மா ரெண்டும் வெளியே போகும்போது, சூக்ஷ்ம சரீரம் வேற உடல்ல போகும்போது இந்த ஞானம் இந்த பாவத்தோட போகும். நம்ம இப்ப என்னெல்லாம் வச்சிருக்கோம், இந்த ஈகோ இதெல்லாம் படிச்சுட்டு என்னெல்லாம் ஞானத்துல இருக்கோமோ அதெல்லாம் அடுத்த ஜென்மத்தை அது யூஸ் ஆகும். அடுத்த வழிபாடுகள் சத்வராஜ தமசோட வழிபாடுகள், தியாகங்கள். சத்துவ குணத்திற்கு எப்படி பண்ணுவா, வேதத்தின்படி கடமையாக வெகுமதியை விரும்பாத பண்ணுவார்கள். ரஜஸ்ல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்க, பொருள் பலனை எதிர்பார்த்து பெருமைக்காக பண்ணுவார்கள். தமஸ்ல இருக்கிறவங்க நம்பிக்கை இல்லை, பிரசாதம், வேத பாராயணம், அர்ச்சகர்களுக்கு ஊதியம் இதெல்லாம் ஒண்ணுமே கொடுக்க மாட்டா. பிரசாதம் கொடுக்க மாட்டா, வேத பாராயணம் சரியா சொல்ல மாட்டா, அர்ச்சகர்களுக்கு ஊதியமும் கொடுக்க மாட்டாங்க.
அப்புறம் தவங்கள் எப்படி பண்ணுவார்கள்? சத்துவ இதுல நிலையில இருக்கிறவங்க உயர்ந்த கடவுளின் பொருட்டு அவங்களுக்கு வேண்டி பண்ணுவாங்க. அவங்க எதுவுமே நம்ம வந்து பகவானுக்கு வேண்டி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் மரியாதை, ராஜஸ்ல இருக்கிறவங்க மரியாதை எதிர்பார்த்து பண்ணுவாங்க, கௌரவம் பெறுவதற்காக பண்ணுவார்கள். தமஸ்ல இருக்கிறவர்கள் முட்டாள்தனத்தால் சுய சித்திரவதை அல்லது மற்றவர்களின் காயப்படுத்துதல் இந்த மாதிரி பண்ணி ஒரு தவங்களும் பண்ணுவாங்க. தானங்கள், சத்துவகுணத்தில் இருக்கிற என்ன பண்ணுவா? வருவாயை எதிர்பார்க்காமல் கடமைக்கு வெளியே கொடுக்கப்பட்டது, கடமைக்காக செய்வார்கள். அதனால என்ன நமக்கு பலன் வரும்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. ராஜஸ்ல இருக்கிறவா கசப்பான மனநிலையில் பலனளிக்க முடிவுகளுக்கான ஒரு ஆசை. அப்புறம் தமஸ்ல இருக்கிறவங்க தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற நேரத்தில், தகுதியற்ற நபர்களுக்கு அவங்க கொடுப்பாங்க. அடுத்தது துளசி. இது ஒரு துளசி வழிபாடு. அது இதுல இருந்து நான் வந்து ஒரு துளசி பாட்டு இதில் போட்டுட்டேன். உங்களுக்கு இதெல்லாம் வந்து நீங்க காலையில எழுந்துட்டு அந்த துளசி வழிபாடு அவ டெய்லி பண்ணுவா. நம்ம வீட்டுல துளசி இருக்கோ இல்லையோ அதை பார்த்து நம்ம வந்து அது அவ பாடுற பாட்டெல்லாம் நம்ம கூட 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 பாடினாலே நமக்கு அதுலயே ஒரு புண்ணியம் கிடைக்கும். நம்ம துளசி இல்லாதவா வாங்கலாம். இல்ல நம்ம வந்து இப்போ கனடா மாதிரி இடம், பெரிய லண்டன், யூஎஸ் இருக்கிற ரொம்ப கோல்டு பிரதேசத்துல கிடைக்கவே கிடைக்காது. இட் வில் நாட் சர்வை. ரொம்ப பெசில்னு சொல்லிட்டு வைப்பா. அதனால ரொம்ப அங்க இதுக்கும் இருக்காது. அப்புறம் வந்து அப்ப என்ன பண்ணலாம்னாக்கா இந்த மாதிரி சின்ன சில்வர்ல ஏதாவது இதெல்லாம் வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் துளசிக்கு முன்னாடி வந்து நான் ஜபம் பண்ண மல்டிப்ளை ஆகும். இது நல்ல நம்ம ஜபம் பண்றது ரொம்ப நல்லா மல்டிப்ளை ஆகும். கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஃபர்ஸ்ட் டிவோட்டி இதுதான், இவர் தான், துளசி தான். அதனால துளசியை வச்சு நம்ம என்ன வழிபாடு பண்ணாலும் அது வந்து அவர் ஏற்று விடுவார். ஓகே, அதனால இது வந்து நீங்க உங்களுக்கு எல்லாம் படிக்கலாம்னு சொல்லிட்டு நான் அதை போட்டு வச்சிருக்கேன். ஸோ ஐ வில் ஜஸ்ட் ரீட் சிங் அண்ட் சொல்லி. இது யார் எழுதியிருக்கார்? கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி எழுதியது. वृंदा वृंदावनी विश्वपूजित विश्वपावनी पुष्पचार नंदिनी तुलसी कृष्ण जीवनी वृंद्यायै तुलसी देव्यायै प्रियायै केशवस्य च विष्णु भक्ति प्रदे देवी सत्यवत्यै नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी, तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी, राधा कृष्ण सेवा पाबो ये अभिलाषी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। जो तो मारा चरण लोय तारा वांछा पूर्ण होय, जो तो मारा चरण लोय तारा वांछा पूर्ण होय। कृपा कोरी कोरो दारे वृंदावन वासी, कृपा कोरी कोरो तारे वृंदावन वासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। मोरा ये अभिलाषा विलास कुंजे दियो वास, मोरा ये अभिलाषा विलास कुंजे दियो वास। नयना हेरी को सदा शुक्ल रूप रास जुगल रूप राशि नयन हेरी बो सदा जुगल रूप राशि तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। ए निवेदन तरसु सखित अनुगत कोरा, यही निवेदन तर सखीरनुगत कोरो, यही निवेदन तर सखीरनुगत कोरो। सेवाधिकार दिए कोरो निज दासी, सेवाधिकार दिए कोरो निज दासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी। दीन कृष्ण दासे कोई न मोरा होय, दीन कृष्ण दासे कोई
ये नमो रहोय श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी श्री राधा गोविंद प्रेमे सदा ये न भासी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी यानि कानि च पापानि ब्रह्म हत्याधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे यानि कानि च पापानि ब्रह्म हत्याधिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदक्षिण पदे पदे जय वृन्दे देवी जय वृन्दे देवी वृन्दे देवी जय वृन्दे देवी जय तुलसी महारानी जय तुलसी महारानी जय तुलसी महारानी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे சூப்பரா இருந்துச்சு மாதாஜி. லாஸ்ட் இது வந்துச்சு ஹரே கிருஷ்ண மாமந்திரம் ஹரே கிருஷ்ண மத ஹரே கிருஷ்ண மாமந்திரம் ஜபிப்பது மிக சிறந்த யாகம். அப்ப நம்ம என்ன தோணும், நாட் ஒன்லி 18 days கோர்ஸ் வரும், நம்ம எல்லாம் அட்டென்ட் பண்றோம், இது ஒரு யாகம் தான். எல்லா மாசமும் 18 நாள் இந்த மாதிரி யாகம் நடக்கிறது. எல்லாரும் வந்து இதெல்லாம் அனுபவிக்கணும். நம்ம லெவல் 2க்கு போலாம், லெவல் 1 திரும்பி அனுபவிக்கலாம். சோ இது மாதிரி இது ஒரு யாகம் நம்ம பண்ணலாம். ஜப்பம் வந்து டெய்லியே பண்ணலாம். எவ்வளவு நம்ம இன்க்ரீஸ் பண்றோமோ அது எல்லாம் நமக்கு தான் நல்லது, நம்மளோட அக்கௌண்ட்ல தான் போய் சேரும். அப்ப நீங்கள் தயாரா கேட்கிறார் கிருஷ்ணர். தயாரா எல்லாரும்? ஓகே. அப்ப இது வந்து ஜஸ்ட் இது சம்மரி ஆஃப் 17 சாப்டர் கொடுத்தேன். ஒரு விஷயம் போட்டிருக்கு, பரவாயில்ல, ஐ கேன் மிஸ் இட் இல்லையா? இல்லையா சொல்லிடுறேன். அர்ஜுனாஸ் என்கொயரி அபவுட் அன்ஆத்தரைஸ்ட் வர்ஷிப். எது ஸ்கிரிப்சர்ல சொல்லப்படவில்லையோ அதெல்லாம் நம்ம வந்து வழிபாடு பண்ணா என்ன அதோட பலன் கிடைக்கும் சொல்லிட்டு 17.1 அவர் கேட்கிறார். அர்ஜுனா கேட்கிற, அதுக்கு பகவான் வந்து பதில் சொல்ற 2-7. யார் எந்த மாதிரி குணத்தை இருக்காங்களோ அம்மா வந்து அந்த மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. அதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்ம ரஜோ குணத்தை இருக்கோமா தமோ குணத்தை இருக்கோமா. அப்ப அதுல நம்ம விடுபட்டு அவர் நல்லா இதா கிளீனா சொல்லியிருக்காரு. ஓஹோ, அப்ப நான் இந்த மாதிரி பண்றேன்னா அது ரஜோ குணமா? இல்ல அப்ப நான் அப்படி பண்ணக்கூடாது, சத்தோ குணம் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி we should improve ourselves. அப்புறம் ஃபுட், யார் இந்த 3 மோட்ஸ்ல இருக்கிறவங்க, சத்தோகுணம் ரஜோகுணம் தமோ குணத்தை இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க, எப்படியெல்லாம் யஜ்ஞம் இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஸ்டாரிட்டி, எப்படி தவம் எல்லாம் மேற்கொள்வாங்க. அப்புறம் ஆஸ்டாரிட்டி அதுவும் அதேதான், 3 kinds அதேதான் போட்டுட்டு 14ல இருந்து 19 வரைக்கும் அதேதான். அப்புறம் சேரிட்டி, தானம் எல்லாம் எப்படி கொடுப்பாங்க. அப்புறம் ஓம் தத் சத், சாக்ரிஃபைஸ், சேரிட்டி, ஆஸ்டாரிட்டி should be offered to the supreme. ஓம் தத் சத்னாலே பகவானை நினைத்ததான் வந்து, அதுக்கப்புறம் எந்த பகவான் பேர் போட்டாலும் பரவாயில்ல, ஆனா முதல்ல சொல்ற எழுத்து என்னது? ஓம் தத் சத். அப்போ அது வந்து கிருஷ்ணனுக்கு தான் போய் சேரும். அப்படியாக இன்றைய வகுப்பு முடிந்து விட்டது. 17வது சாப்டர் முடிந்து விட்டது.